सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमःकन्दळी कामाक्ष्याः करुणाकटाक्षदहरी कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः। गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं। दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नीकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं। निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम्। आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। वैदेहीसहितं सुरद्रुमतले हैहि मे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहख्यान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामणं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं
राधासहायं अतिसुन्दरमन्दहासं वाहतादयेशमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरललितकलायावलीकेरिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कलीलानिलयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्चत्सञ्चिन्तकानां वपुः अनुकदये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेहे परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शाहस्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। अञ्जिदेवुन् कृपेत्रानञ्जिदेवुन् रयीत्ताभि अञ्जिदेवुन् राराग ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிரே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலாரூரில் அஞ்சிரே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊகு நிறைச்சுவர் வைத்து கண்பு தூண்ணாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தாஹானுடை குரம்பை பிரியும் போது உந்தங் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தபத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழுந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ குருபவனபுரேஷாய நமஹ சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ வாக்தேவ்யை நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஶ ஸ்ரவண பட்டன மாத்ரேன வக்துஷ்ச ஸ்ரோஹோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்தி பிரதே சமஸ்த கலிகல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகீய ஆதிகாவ்யே அயோத்யா காண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வ கதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவண யஜ்ஞத்தில் பூர்வ சரித்திரத்தில் கைகையை கேட்ட ரெண்டு வரங்களை கேட்டு துடிச்சு போய் பலவாறு புலம்பினாள் தசரதர். இதையெல்லாம் நேற்றைய தினம் பார்த்தோம். இராமாயணத்தில் தசரதருடைய ஒரு அணுகுமுறைக்கும் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய திருதராஷ்டிரருடைய அணுகுமுறைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பக்தர்கள்லாம் இங்கே நல்லா மனசில் கிரகிச்சுக்கணும். சத்தியம்தான் நமக்கு முக்கியம், தர்மம்தான் முக்கியம். பிள்ளையை விட்டு பிரிஞ்சா பரவாயில்லை, அதனால் தன்னுடைய உயிருக்கே ஆபத்து வந்தால் கூட பரவாயில்லை, கொடுத்த வாக்கை ரட்சிக்கணும்னு நினைச்சார் தசரதர். அதனால் பலன் என்னன்னா லோகோத்தரமான கீர்த்தியோடு திரும்பி வந்தார் ராமன். குழந்தைக்கும் க்ஷேமம் ஏற்படுது 14 வருஷங்களுக்கு அப்புறம். ராம ராஜ்யங்கிறது உலகத்தில் ரொம்ப பிரக்யாதமாக போயிடுது. ராமனை ஒத்துக்காதவா ஈஸ்வரனை நம்பாதவா கூட ராமராஜ்யத்தை ஆதர்ச ராஜ்யமாக கொண்டாடக்கூடிய ஒரு நிலையாக இனி மட்டும் இருக்குது.
இதுக்கு நேர் எதிர்ப்பதமாக திருதராஷ்டிரன் என்ன பண்ணார், இங்கே தசரதர் ராமன் காட்டுக்கு நினச்சாருன்னா ராமன்ட்ட ஒரு அப்பழுக்கு சொல்ல முடியல, தவறி போய் மனசளவில் கூட ஒரு குறை சொல்ல முடியல, அங்கே குறை மாத்திரம்தான் இருக்குது. துரியோதனன்ட்ட பரம உதவாக்கரியாக இருக்கக்கூடிய அசத்தான குழந்தைகளுக்காக ராஜ்யத்தை எப்படியாவது அவளுக்கு ரட்சிச்சு கொடுக்கணும்னு, சத்தியத்தை விட்டால் பரவாயில்லை, தர்மம் போனால் பரவாயில்லை, குழந்தைகளுக்கு ராஜ்யம் வேணும்னு ஆணமுட்டும் பாடுபட்டான் திருதராஷ்டிரன். கடைசியில் பலன் என்ன அப்படின்னா, ராஜ்யமும் நிற்கலை, குழந்தைகளும் நிற்கலை, திருதராஷ்டிரன் தன் குழந்தைகளுக்கெல்லாம் கர்மா பண்ணும்படியான ஒரு அவஸ்தை கடைசியில் பாரதத்துடைய முடிவில் வந்துடுச்சு. இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி கான்ட்ராஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடிய சமயத்தில் முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்கணும், குழந்தைகளுக்கு நாம் விட்டுட்டு போகக்கூடியது சொத்தோ இல்லை பேங்க்கில் இருக்கக்கூடிய டெபாசிட்டோ ஷேரோ இல்லை வீடோ இந்த இம்மூவபிள் மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸோ இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் அசத்தான ஒரு சந்ததி இடத்துல போய் சேர்ந்தால் ஒரே நாளில் ஒரு ஜென்மா முழுக்க அப்பா உழைச்சி சம்பாதிச்சு வச்ச விஷயத்தை ஒரே நாளில் ஊதி தள்ளி வீணடிச்சாலும் வீணடிச்சு விடலாம். சொத்தை இழக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஒரே நாளில் இழந்துவிடலாம். அயோக்கியனாக இருக்கக்கூடியவன் எழுந்துள்ளோம், அசத்தாக இருக்கக்கூடியவன் எழுந்துள்ளோம், சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஜிம்மா ஏற்படலாம். ஆனால் வாஸ்தவத்தை நாம் குழந்தைகளுக்கு விடக்கூடிய சொத்தை சத்தியத்திலையும் தர்மத்திலையும் நேர்மேலையும் நமக்கு இருக்கக்கூடிய ஆசக்தி, அதை நாம் எப்படி வாழ்க்கை முறையில் நேரடியாக எப்படி அனுஷ்டானம் பண்ணிருக்கோங்கிறது தான். இந்த அனுஷ்டானத்தால் நாம் விடக்கூடிய சொத்து இருக்கே, இது பின்னாடி நமக்கு தெரியாமல் நம்முடைய காலத்துக்கு அப்புறமாவது குழந்தைகளுக்கு எப்படியாவது கொஞ்சமாவது டிரான்ஸ்மிட் ஆகும். இது பல குடும்பங்களில் பார்த்தது உண்டு. அதனால் வாஸ்தவத்தில் நாம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கக்கூடியது சத்தியமும் தர்மமும் நேர்மையான ஒரு வாழ்க்கை முறையும் அதனால் ஏற்படக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பு, இதுதான் நாம் குழந்தைகளுக்கு விடக்கூடிய சொத்தை. தவிர பணமோ காசோ மூவபிள் ப்ராப்பர்ட்டியோ இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியோ இல்லை. இதுதான் இந்த ரெண்டு மகேதிகாசங்களையும் கம்பேர் பண்ணுற போது நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஒரு மந்திரவாதியுடைய மந்திர மண்டலத்துக்குள்ள மாட்டின் இருக்கக்கூடிய கருணாகத்தை போல துடிக்கக்கூடிய ராஜா பலவாறு புலம்பினாள். கைகேயி கொஞ்சம் கூட மனசு மாறாமல் இருக்காள். வடிகாட்டால் சுமந்திரர் வந்தபொழுது சுமந்திரர் போய் ராமனை அழைச்சிடுவா ராஜா பார்க்கணும்னு ஆசைப்பட்டார்னு சொல்ல, அங்கே போய் சுவாமி சீதையோடு அமர்ந்து இருக்கக்கூடிய கோலத்தில் பார்த்து மெய்சிலிருத்து போய் சுவாமியை, வயசில் ரொம்ப சின்னவராக இருந்தாலும் சுமந்திரர் வயசில் ரொம்ப முதிர்ந்தவராக இருந்தாலும் இந்த வயசு வித்தியாசம் எல்லாம் பார்க்காமல் வவந்தே வரதம் வந்தி வினயக்யோ வினீதபது காலில் விழுந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி உங்களை தகப்பனார் பார்க்கணும்னு ஆசைப்படுறாள், மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய கைகையோடு சேர்ந்திருக்காள், சீக்கிரமா அங்க வரணும்னு சொல்ல சீதி இடத்துல விடைபெற்று கொண்டு சுவாமி தேர்ல ஏறி வராள். தேர்ல வரக்கூடிய பிரபுவை ரெண்டு பக்கத்தையும் ராஜவீதியில ஆயிரக்கணக்கான ஜனங்கள் எல்லாம் கூடியிருந்து கொண்டாடி, ஆகா உங்கள் அம்மா சந்தோஷப்படுவிடே கௌசல்யாதேவி, இந்த மாதிரி ஒரு கோலத்தை உன்னை பார்த்தா நூனம் நந்த திதே மாதா கௌசல்யா மாத்ரி நந்தனா, அம்மாவுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ராமான் கூப்பிட்டாள் மகா திருநந்தனா. எவன் ராமனை பார்க்கலையோ இல்லை ராமனால் யார் பார்க்கப்படலையோ, ஒன்று நீ பார்க்கணும் பகவானே, இல்லை பகவானுடைய கட்டாட்சம் ஒரு மேலே படணும். அதனால்தான் திருஷ்ட மாத்திரே புனகா ஒரு புருஷார்த்தாத்மகம்னு சொன்னார் பட்டத்ரி. பார்த்த மாத்திரத்திலேயே மோட்சஸ்வரூபியாக இருக்கார். யார் பார்க்கணும், ஜீவனும் பகவானை பார்க்கணும், எல்லாத்துக்கும் மேலே பகவானுடைய கட்டாட்சம் இவன் மேலே படணும். அந்த கட்டாட்சத்தால் இவன் ஜென்மசாபல்யத்தை அடையணும். இப்படி தானும் பகவானை பார்க்காமல் பகவானால் பார்க்கவும் படாமல் ஒரு ஜீவன் இருந்துவிட்டா ஊரும் உலகமும் அவனை குறை சொல்லுறது இருக்கட்டும், அவன் அந்தராத்மாவே அவனை கர்ஹணம் பண்ணுமே. இப்படி தீர்த்தகர பாப்பி ஆட்டமா ராமன் இருக்கக்கூடிய அயோத்தியில் ராமன் வாழ்ந்த திரேதாயுகத்தில் இருந்து ராமன் வாழக்கூடிய அயோத்தியா வாசிகளில் ஒருவனாக இருந்து ராமனை பார்க்காமல் ராமனால் பார்க்கவும் படாமல் பேட்டியே அப்படின்னு தன்னுடைய அந்தராத்மாவே தன்னை கர்ஹணம் பண்ணுமா. எஸ்ச ராமம் நபஷ்யே தூ எஞ்ச ராமோ நபஷ்யதி நிந்தித சபவேல்லோகே ஸ்வாஹாத்மாபி ஏனம் விகர்கதேஹே. கைகேயுடைய அந்தப்புறத்துக்கு அழைச்சிட்டு வந்த சுமந்திரர் தேர்லேருந்து இறங்கி சுவாமி அணுகிறாள். சததர்ஷாசனே ராமஹா நிஷன்னம் பிதரம் சுபே கைஹிகேயா சகிதம் தீனம்
முகேன பரிசுஷ்யதா. மங்களகரமா இருக்க வேண்டிய ஒரு ஆசனத்துல வருத்தத்தோடு சாஞ்சாப்பில் இருக்கக்கூடிய தசரதரை பார்த்தாரா, கைகேயோடு சேர்ந்து இருக்க தீனமா இருக்கார்ன்னு. படிக்கல பரீட்சையில பாஸ் ஆகலை பையன் அப்படின்னு சொன்ன, ஒண்ணுக்கு ஒண்ணு காரணகாரிய சம்பந்தம் தானே, காசல் ரிலேஷன்ஷிப் தானே, படிக்கலே அதனால பாஸ் ஆகலைன்னு தானே அர்த்தம் பண்ணிக்கணும். அது மாதிரி கைகேயா சகிதம் தீனம், அத்தகைய தீனம்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கைகேயி கூட இருக்கிறது தான் ராஜாவுடைய தைன்யத்துக்கு காரணம். அப்ப என்ன பண்ணாலாம், சபிதுஷ்சரணு பூர்வம் அபிமாத்ய விநீதவது தத்தோபவன் தேச்சரணு கைஹிகேயாக சுசமாஹிதா. அப்பாவுடைய சரணத்தை போய் நமஸ்காரம் பண்ணாள். கைகேயுடைய சரணத்திலையும் பிதுஷ்சரணு அப்பாவுடைய சரணத்தை நமஸ்காரம் பண்ணார். சொல்ல வால்மீகி ஜனன்யா சுசமாகிதகான்னு சொல்லப்படாதோ சொல்லல, கைகேயுடைய சரணத்தையும் நமஸ்காரம் பண்ணாள். மனசுல கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் சுசமாகிதா சுவாமி வந்திருக்காருன்னு தெரியறது. ராமான்னு ஒரு முறை ஒரு ஆர்த்தமான குரல்ல கொடுத்தாளாம், குரல் கொடுத்தாளாம் தசரதர், ராமே த்யுக்த்வா துவச்சனம் பாஷ்பபர்யா குலேக்ஷணா சசாக நிருபதிர்தீனா நேஹேக்ஷிதும் நாபிபாஷிதும். ராமான் ஒரு முறை குரல் கொடுத்தாள், அதுக்கு மேல பேசவும் முடியலையாம், கண்ணெடுத்து பார்க்கவும் முடியலையாம். பிறந்தத்திலேருந்து 24 வருஷமா தகப்பனார் தனமும் பார்த்துட்டு இருக்கார் சுவாமி, ஒரு நாள் கூட இந்த மாதிரி ஒரு தைரியமான அவஸ்தையில சக்கரவர்த்தியை பார்த்தது கிடையாதாம். இந்த கோலத்துல பார்த்த உடனே சுவாமியும் பயந்து போயிட்டாள் நாள் வால்மீகி. ததபூர்வம் நரபதேகே திருஷ்டுவா ரூபம் பயாவகம் ராமோபி பயமா பன்னஹா பதாஸ்பிருஷ்வேவ பன்னகம். அந்திமந்தி வேளையில நல்ல வெளிச்சமும் இல்லை, நல்ல இருட்டும் இல்லை, லேசா இருட்டு லேசா ஒரு வெளிச்சம் இருக்கு. அந்த மாதிரி சமயத்துல ஒருத்தன் நடந்து போற பொழுது கீழே ஏதோ ஒரு பழுதேன்னு நினைச்சு காலால் முதிச்சுட்டான். வாஸ்தவத்துல பக்கத்துல பின்னாடி ஒருத்தன் வந்தான், வழக்கடிச்சு காட்டினா அது பழுதே இல்லை, பாம்பு. பாம்பை முடிச்சுட்டோம் தெரியாம முதிச்சவனுக்கு முதிச்சுட்டோம் தெரிஞ்ச உடனே எப்படி ஒரு பயம் ஏற்படுமோ அந்த மாதிரி பயந்தாளாம். பயந்தவன் யாருனால் ராமோபி, கீழே ஒரு நாள் சொன்னேன், அபி விரோதேன்னு சாகித்ய பிரதட்சணம், இயல்பா இருக்கக்கூடிய தன்மைக்கு விரோதமான தன்மையை காட்டுறதுதான் அப்படிங்கிற பதத்தை போடுவாள். எந்த ராமனை கோடிக்கணக்கான பக்தர்களெல்லாம் நித்தியம் உபாசிக்கிற பொழுது ஆபதாம்பகர்த்தாரும் தாத்தாரும் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்ஜகம் ஆர்த்தானாம் ஆர்த்திகந்தாரும் பீதானாம் பீதிநாசனம் த்விஷதாம் காலதண்டந்தம் ராமச்சந்திரம் நமாம்ஜகம்னு பயந்தவர்களுக்கெல்லாம் பயத்தை போக்கி வைக்கக்கூடிய ராமனாக, அபயங்கர ராமனாக கோடிக்கணக்கான பக்தர்களெல்லாம் எந்த பிரபுவை நித்தியம் ஸ்தோத்திரம் பண்ணுவாளோ, எந்த பிரபுவை கண்டு பயந்து சூரியன் உதிப்பனோ, எவனுக்கு பயந்து காத்து வீசுமோ, அக்னி மேல் நோக்கி எரியுமோ, எந்த பிரபுவை கண்டு இந்திரன் பயந்து ராஜ்ய பிரதிபாலனம் பண்ணுவனோ, தேவலோகத்துல எந்த பிரபுவை கண்டு மிருத்யு முதற்கொண்டு பயந்து ஓடுமோ, பீஷாஸ்மாத்வாதப்பவதே பீஷோதே தி சூர்யஹ பீஷாஸ்மாதக்னிஷ்சேந்திரஸ்ச மிருத்யுர்தாவதி பஞ்சமகிதி. இப்படி தைத்திரிய ஸ்ருதியானது எந்த பகவானை பத்தி பேசித்தோ, அப்பேற்பட்ட பிரபு எந்த பிரபுவை நினைச்சா சம்சார பயமே நிவர்த்தி ஆகுமோ, அதை ஆச்சாரியாள் போய் ராமபுஜங்க பிரயாத ஸ்தோத்திரத்துல ஒரு ஸ்லோகத்துல சொன்னாள், உன் நாமாவை சொல்லிண்டே இருந்துட்டேன்னா சம்சாரத்தை கண்டு நான் பயப்பட மாட்டேன், ஒரு நாளும் குறையாமல் அழியாமல் இருக்கக்கூடிய உன்னுடைய பிரசாத பலத்தால் விட்டாள். சதா ராம ராமே தி ராமாமிருதம் தே சதா ராமமானந்த நிஷ்யந்த கந்தம் பிபன் அன்பகம் நன்பகம் நைவ மிருத்யோர் பிபேமி பிரசாதாத் அசாதாத்தவீவ. எந்த பகவானை நினைச்சா சம்சார பயமெல்லாம் விலகி போயிடுமோ, அப்பேற்பட்ட பிரபு உலகத்துக்கெல்லாம் அபயம் கொடுப்பதற்காக அவதாரம் பண்ணி வந்திருக்கக்கூடிய பிரபு அவனும் பயந்தான். ராமோபி பயமா பன்னஹா பதாஸ்பிருஷ்டே வபன்னகம் இந்திரியைகி அப்ரஹிஷ்டைஸ்தம் சோக சந்தாப கர்ஷிதம் நிஸ்வசந்தம் மகாராஜம். எப்படி இருக்காருனா, இந்திரியங்கள் எல்லாம் அடங்கி ஒடுங்கி போயிடுத்து, சோகத்துல முழுகி கிடக்க
அந்த ராஜாவை பார்த்து மனசு ரொம்ப வருத்தப்பட்டு கைகேயியை பார்த்து சொன்னாலாம், அம்மா முதல் விஷயம் என்ன சொன்னாள், நான் ஏதாவது தெரியாமல் தப்பு பண்ணிவிட்டேனா, தெரிஞ்சு மனசறிஞ்சு ராஜாவுக்கு மனசுக்கு கிளேஷம் ஏற்படும்படியாக ஒரு தப்பு பண்ணதாக தெரியலை, தெரியாமல் நான் ஏதாவது தப்பு பண்ணிவிட்டேனா, அதனால வருத்தமாக இருக்காரா ராஜா, நீங்கள் சொல்லுங்கோ. கச்சின்மயானாபராதம் அஜானாத்யேகமே பிதா குபிதா தன் மமாச்சக்ஷ்வ துஞ்சைவைனம் பிரசாதயா. ஏன் கோச்சின்னு இருக்காரு அப்பான்னு சொல்லுங்கோ. நீங்களும் அவரை சமாதானம் பண்ணணும். ஏதோ ராமன் குழந்தை தெரியாமல் பண்ணிருப்போம், நீங்கள் போய் மனசில் பாராட்டப்படாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லப்படாதா? இல்லை சரீரத்தில் ஏதாவது முடியாமல் வியாதி ஏதாவது பாதிக்கிறதா? மனசில் ஏதாவது ஆதின்னு சொல்லக்கூடிய கிளேஷம் வந்திருக்கா? எத்தனை அனுபவப்பட்டவர் அவருக்கு தெரியாதா? உடம்புனா ஏதோ ஒரு சமயத்தில் இருக்கிற மாதிரி சமயத்தில் இருக்காது, மனசும் எப்போதும் ஒரே மாதிரி ஸ்திரச்சித்தமாக இருக்காதுன்னு அவருக்கு தெரியாதா? ஷரீரோமா நசோமா பி கச்சிதேனம் நபாததே சந்தாபோவா அபிதாபோவா துர்லபம் கி சதா சுகம். இது வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஹோம் ட்ரூத். துர்லபங்கி சதா சுகம், எப்போதும் சுகமாக இருக்கிறதுங்கிறது வாழ்க்கையில் சாத்தியமில்லை. எப்போதும் சுகமாக இருக்கக்கூடியவன் ஞானி ஸ்தித பிரஜன்தான் அப்படி இருக்க முடியும். ஏன்னா அவனுக்கு சுகத்தால் சந்தோஷமும் இல்லை, துக்கத்தால் வருத்தமும் இல்லை, ஆத்மாவில் ரபிச்சுன்னு இருக்கக்கூடிய மகான்கள் தான் அப்படி இருக்க முடியும். இதை சுவாமி ரொம்ப கீதையில் கொண்டாடி நித்தியஞ்ச சமச்சித்தத்துவம் இஷ்டானிஷ்டோபபத்தியஷு அப்படின்னு கீதையில் சொன்னாள். இஷ்டமான விஷயம் நடந்தாலும் அனிஷ்டமான விஷயம் நடந்தாலும் ஒரே மாதிரி மனசை வச்சுக்கிறது ஒரு பெரிய ஒரு யோக சாதனை. அதனால்தான் சமத்துவம் யோக உச்சத்தைட்டால் கீதையில் இன்னொரு இடத்துல சொல்லக்கூடிய சமயத்தில், அப்பாவுக்கு ஏதாவது மனசில் தாபம் இருக்கா, சரீரத்தில் ஏதாவது பாதை இருக்கா, கச்சின்ன கிஞ்சித் பரதே சத்ருக்னே வா மகாபதே. என்னுடைய பிராதாக்கள் பரதனும் சத்ருகுணனும் அப்பாவுக்கு பிடிக்காமல் ஏதாவது காரியத்தை செஞ்சுட்டாளா? இல்லை தாயார்கள் கௌசல்யா தேவியோ சுமித்திரையோ ஏதாவது பிடிக்காத விஷயத்தை செஞ்சுட்டாளா? கடைசியில் ஒரு விஷயம் சொன்னாலாம், எங்கள் அப்பாவை திருப்தி பண்ணாமல் அவருடைய வார்த்தையை பூர்த்தி பண்ணாமல் ஒரு முகூர்த்த காலம் கூட எனக்கு உயிர் வாழ்க்கையில் இஷ்டமில்லை. அதோஷகின் மகாராஜம் அகுர்வன்பா பிதுர்வஜா முகூர்த்தமபினேச்சேயம் ஜீஹீபிதும் குபிதே நிருபே. எல்லாத்துக்கும் மேலே கடைசியில் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் எங்கள் அப்பாவுடைய ஹிதத்தையே எப்போதும் கோரக்கூடியவா? ஹிதத்தை கோரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிற போது கொஞ்சம் அதிர்ந்து சொல்லிவிட்டேளா, அதனால் அப்பா மனசு வாடி கிடக்க. கச்சித்தே பருஷம் கிஞ்சித்து அபிமானாத் பிதாமமா உத்தோபவத்யா கோபேனே ஏஹேனாஸ்யதுரிதம் மனஹா. இப்படி சொல்லக்கூடிய பிரபுவை பார்த்து கைகேயி எடுத்த உடனே அந்த வரங்களை பற்றி சொல்லலையாம். ராஜாவுக்கு கோபம் இல்லை, வியசனம் எதுவும் இல்லை, மனசில் ஒரு எண்ணம் இருக்குது, உங்கள்கிட்ட சொன்னால் நீ அந்த எண்ணத்தை எப்படி வாங்கிப்பியோன்னு தெரியாமல் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தயங்கின்னு பேசாமல் இருக்க. நராஜா குபிதோ ராமா வியசனம் நாஸ்ய கிஞ்சனா. ஏதோ ஒரு அபிப்பிராயம் மனசில் இருக்கு, மனசில் ஒரு எண்ணம் இருக்கு, கிஞ்சின் மனோகதம் துவஸ்ய துவத்பயான்னா அபிபாஷதே. இதை கேட்ட உடனே துடிச்சு போயிட்டாராம் சுவாமி. இது மட்டும் தாயார் தாயார்னு நினைச்சவர் இங்கே தான் முதல் இடமா தேவின்னு ஃபார்மலா மேடம்னு அதுக்கு ரஃபா டிரான்ஸ்லேட் பண்ணும், தேவின்னு ஃபார்மலா கூப்பிடுறார் கைகேய. உவாச்ச வியதிதோ ராமஹ தாஹம் தேவீம் நிருபசந்நிதௌ அஹோதிங்னார்கசே தேவி வக்தும் மாம் ஈத்ருஷம் வச்சஹ அஹம் ஹி வச்சனாத் ராஜ்யஹ பதேயமபி பாவகே பக்ஷயேயம் விஷம் தீக்ஷ்ணம் மஜ்ஜேயம் அபி சார்ணவேகே நியுக்தோ குருணா பித்ரா ஹிதேன ச நிருபேன ச. என்னை பார்த்து இப்படி சொல்லலாமா? ஒரு அப்பா தான் பெத்த பிள்ளைகிடத்துல ஒரு விஷயத்தை எப்படி சொல்றது, சொன்னா குழந்தை எப்படி எடுத்துக்கணும்னு சந்தேகப்பட்டு சொல்றதுக்கு யோஜனை பண்ணும்படியா இடம் கொடுத்து ஒரு புள்ள நடந்து விட்டானே. ஆனா ஒரு புருஷன் பத்னி இடத்துல ஒரு விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு த
தயங்கும்படியான ஒரு தயக்கத்துக்கு காரணமா ஒரு பத்னி இருந்துட்டாளேயானால் ஒரு குரு சிஷ்யன் எப்படி சொல்றதுன்னு தயங்கும்படியா அந்த சிஷ்யன் குருட்ட நடந்து விட்டான்னா இந்த மூணு பேருக்கும் அப்பேற்பட்ட ஒரு பிள்ளை அப்பேற்பட்ட ஒரு மனைவி அப்பேற்பட்ட ஒரு சிஷ்யன் மூணு பேருக்கும் பிராயச்சித்தம் கிடையாதுன்னு சொல்லிருக்காளே அப்பாவுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய பிள்ளையா பெற்றேனே அகோதிங்னார் கசேதே வி வக்தும் மாம் ஈத்ரிஷம் வச்சா ராஜாவுடைய உத்தரவுன்னு சொன்னா போரும் விஷத்தை சாப்பிடணும்னா சாப்பிடுவேன் கழுத்துல கல்லை கட்டிந்து சமுத்திரத்துல இறங்கணும்னா இறங்கிடுவேன் ஜொலிக்கக்கூடிய அக்னியில பிரவேசம் பண்ணணும்னா பண்ணிடுவேன் அகம் கி வச்சனாத்ராஜ்யா பதேயமபி பாவகே பக்ஷயேயம் விஷம் தீக்ஷ்ணம் மஜ்ஜேயமபி சார்ணவே நியுக்தோ குருணா பித்ரா ஹிதேன ச நிருபேன ச நாலு காரணங்கள்ல ஏதாவது ஒரு காரணம் இருந்தா போறோம் அப்பாவுடைய உத்தரவா இருந்தா போறோம் ராஜாவுடைய உத்தரவா இருந்தா போறும் வயசுல பெரியவாளுடைய உத்தரவா இருந்தா போறும் ஹிதத்தை கோரக்கூடிய நன்மையையே நினைக்கக்கூடியவாளுடைய உத்தரவா இருந்தா போறும் நாலு விஷயங்களும் சேர்ந்து இருக்கு எங்க அப்பாட்ட உறவால அப்பா ஸ்தானத்தால ராஜா வயசால விருத்தர் அவருடைய உத்தேசத்தால ஹிதகாங்கி நானும் சேர்ந்து இருக்கு நான் செய்யாமல் இருப்பேனா அகங்கி வச்சனாத்ராஜ்யா இந்த வச்சனாத்ராஜ்யாங்கிறது ரொம்ப ரசம் அதாவது ராஜா நேர்மையா எங்கிட்ட கூப்பிட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை யாரோ தெருவில் போகக்கூடிய ஒருத்தர் ராஜா அப்படி சொல்லியிருக்காராமே அப்படின்னு சொல்லிட்டா போகணும் ராஜா சொல்லிவிட்டார்னு யாராவது ஒருத்தர் தேர்ட் பார்ட்டி மூலமா காதல விழுந்தா கூட நான் விஷத்தை பானம் பண்ணுறதுக்கோ அக்னியில் பிரவேசம் பண்ணுறதுக்கோ சமுத்திரத்தில் இறங்குறதுக்கோ தயங்க மாட்டேனே அகங்கி வச்சனாத்ராஜ்யா ராஜாவுடைய உத்தரவுன்னு சொன்னா போறோம் அக்னியில பிரவேசம் பண்ணுவேனே அகம் கி வச்சனாத்ராஜ்யா பதேஜம் அபிபாவகே ரொம்ப வருஷம் முன்னாடி சுமார் 38 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் டிப்ளிகேன் பெரியவாளை பத்தி கீழே ஒரு நாள் சொன்னேன் ராமாயணம் பாகவதம் நாராயணி இதெல்லாம் மூச்சு காத்தா வச்சுட்ட ஒரு பெரிய மகானவா அவளுக்கு கடைசி ஜென்மான்னு மகாபெரியவாக்கால் அனுகிரகம் பண்ணா அவ கடைசி 12 வருஷம் சன்னியாசாசிரமத்துல இருந்தா அந்த சமயத்துல அவளை அடிக்கடி அந்த 12 வருஷத்துல தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் யாரோ பெரியவா பண்ற புண்ணியத்தால கிடைச்சது ஒருத்தர் வந்து அவர்கிட்ட பெரியவா நீங்க குருவாயூர்ல போய் சப்தாகம் பண்ணணும்னு ஆசைப்படுறான்னு சொல்லிவிட்டார் கூட இருக்கிறவாள்னா சில பேர் சொன்னா பெரியவாள்கிட்ட போய் கேட்கலாம் பெரியவா அப்படி உத்தரவாச்சான்னு கேட்கலாம் கேட்கப்படாதுன்னு விட்டார் இந்த ஸ்லோகத்தை பிரமாணம் காட்டினான் ராஜா சொல்லியிருக்காருன்னு யாராவது சொன்னா அக்னியிலேயே பிரவேசம் பண்றேங்கிறார் சுவாமி பாகவதம் தானே விடுக்கி சொல்லிருக்கா நமக்கு பாக்கியம் குருவாயூர்ல உடனே ஒரு டிக்கெட் புக் பண்ணிட்டு குருவாயூருக்கு கூட ஒருத்தர் கைங்கரம் பண்ணதுக்காக அப்படி போயிட்டா அங்கே குருவாயூரில் இவர் பாகவதம் படிக்கிற போது பெரியவா மகாகாமில் இருக்க 1982 என்னமோ இவருக்கு ஜுரம் வந்துருச்சு இந்த பெஸ்ட் ஆஃப் டைம்ஸ் உடம்பு நன்னா கலகலன்னு இருந்தாரே பாகவதம் ராமாயணம் நவாகமோ சப்தாகமோ அது மலை போல காரியம்னு பெரியவா சொல்லிருக்கா பகவானுடைய கிருபை இருந்தாதான் நடக்கும் இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தவாளுக்கு தான் தெரியும் அவருக்கோ உடம்பு ரொம்ப சிரமப்படுத்துறது ஜுரமா இருக்கு எதிர் நீச்சல் போட்டுட்டு பாகவதம் படிச்சுட்டு இருக்க விஸ்வநாதையர்னு இங்க மெட்ராஸ்ல இருந்த அவர் பெரியவா தரிசனத்துக்காக மகாகாவம் போயிருந்தார் நாத்தன்ஸ் கஃபேன்னு வச்சிருந்தார் பெரியவா என்ன பண்ணா இவர் போய் வந்தனம் பண்ண உடனே நான் சொன்னேன்னு சொல்லி ஒருத்தர் பாகவதம் படிச்சுட்டு இருக்கார் குருவாயூர்ல ஜுரமா இருக்கு எதிர் நீச்சல் போட்டு படிச்சுட்டு இருக்க இவருக்கு விஸ்வநாதர் இருக்கு சமையல் நல்லா தெரியும் வந்ததோ வந்து ஒரு ஸ்நானத்தை பண்ணுங்கோ குழக்கட்டை பண்ணி பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த சப்தாகம் நிர்விக்னமாக பூர்த்தி ஆகணும்னு உங்கள் கையால் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் உத்தரவாயிட்டு கிளம்பலாம் விட்டேன் அதே மாதிரி ஒரு ஸ்நானம் பண்ணி குழக்க தெய்வம் பண்ணி பிள்ளையார் நைவேத்தியம் பண்ணார் பெரியவாழ்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு திரும்பி சென்னை வந்த அதுக்குள்ளே சப்தாகத்தை முடிச்சுட்டு இவரும் சென்னைக்கு வந்தாச்சு ரிப்ளிகன் பெரியவாடும் ரிப்ளிகன் பெரியவாடும் தரிசனம் பண்ணுறதுக்காக போனார் விஸ்வநாதையர் அவர் சொன்னாராம் நாங்கள்லாம் பெரியவாளுடைய ஸ்மரணமாக இருக்கணும்னு நாங்கள்லாம் இயங்கிட்டு இருக்கோம் பெரியவா உங்கள் ஸ்மரணமாகவே இருக்கா அங்கே மகாகாமில் உட்காந்துட்டு உங்களுக்கு ஜுரமாக இருக்குது நிர்விக்னமாக பாகவதம் சப்தாகம் பூர்த்தி ஆகணும்னு பிள்ளையாருக்கு குழக்கட்டை பண்ணி நைவேத்தியம் பண்ண சொன்னால் என்னால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னாரான் அதுக்கு உடனே இவா ரிப்ளிகன் பெரியவா சொன்ன பதில் நான் எங்கேயோ குருவாயூரில் உட்காந்துட்டு தனியாக உட்காந்து பாகவதம் படிச்சுட்டு இருக்கேன்
மகாகாவில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு நான் ஜுரத்தால் அவஸ்தப்படுறேன்னு அவருக்கு என்னமா தெரியும், அவ சர்வஜாள் சர்வவியாபின்னு இல்லையே நாம் தெரிஞ்சுக்கணும்னு தன் மேல இருக்கக்கூடிய அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணி பெரியவா மேல ஃபோக்கஸ் திருப்பி விட்டுட்டா. இந்த ஸ்லோகம் தான் அதுக்கு பிரமாணம். பெரியவா உத்தரவு பண்ணிருக்கானா அது ஏன் என்ன இதுக்காக கேட்கறதுக்கே இல்லை, உடனே செஞ்சுடணும். அப்படி நெருப்பில் விழும்படியான காரியமாக இருந்தால் கூட கிணத்துல குதிக்க முடியாத காரியமாக இருந்தாலும் செஞ்சுடுவேனே. நாலு காரணங்களில் ஒன்று போரும் நாலு காரணமும் சேர்ந்துருக்கேன் எங்கள் அப்பாட்டே. அகம் கிபசனாத்ராஜ்யா பதேஜமபி பாவகே பக்ஷயேயம் விஷம் தீக்ஷ்ணம் மஜ்ஜேயமபி சார்ணவே நியுக்தோ குருணா பித்ரா ஹிதேன சதுபேன ச தத்ப்ரூஹி வசனம் தேவி ராஹக்யோ யதபிகாங்க்ஷிதம் கரிஷ்யே. ராஜா என்ன மனசில் வச்சுருக்கார் சொல்லுங்கோம்மா, சொல்லுங்கோ தேவி. தத்ரூகி வசனம் தேவி, அப்பா மனசில் என்ன வச்சுருக்காருன்னு கேட்கல. எந்த அப்பாவும் சொப்னத்தில் கூட உள்ளே போய் காட்டில் கஷ்டப்படணும்னு நினைப்பறா ஒரு நாள் நினைக்க மாட்டேன். அதனால் ராஜாங்கிற முறையில் ராஜ்யம் ஒரு பெரிய ஒரு ஸ்பர்தைக்கு காரணமான வஸ்துவாக போயிட்டு ராஜாங்கிற ஸ்தானத்தால் தான் இந்த நிர்பந்தம் வந்திருக்கு அவருக்கு. ராக்யோயத் அபிகாங்கிதம், என்ன மனசில் வச்சுருக்காருன்னு சொல்லுங்கோ. செய்வே கரிஷ்யே, அப்புறம் கரிஷ்யேன்னு சொன்னால் போகிறாரா, செய்வேன்னு சொன்னால் போகிறாரா, சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் பிரதிஜானேச்சே, சத்தியம் பண்ணாலும் போகிறாரா. சத்தியத்திலேருந்து பின்வாங்கிடுவனும் ராமன் சந்தேகம் வேண்டாம். ராமோத்னாபிபாஷத்தே, இந்த ராமன் இதுமுறை பேச மாட்டான். ஒக்க மாட்ட ஒக்க பான ஒக்க பத்னின்னு சொன்னார் தியாகராஜ சுவாமிகள். ஒரே பானம் ஒரே வார்த்தை ஒரே பத்னி. ரெண்டாவது ஒரு முறை பேச மாட்டான். ராமோத்வின் அபிபாஷத்தை கிரிஃபித்னு ஒரு ஆங்கில கவி ராமாயணத்தை முழுக்க இங்கிலீஷ் வருஷம் டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கார். அதில் திஸ் ராமா டஸ் நாட் ஸ்பீக் ட்வைஸ் இப்படியே டிரான்ஸ்லேட் பண்ண ராமோத்வின் அபிபாஷத்தே. இந்த அர ஸ்லோகத்தை என்ன சுவாரஸ்யம்னா கரிஷ்யே பிரதிஜானேச்ச ராமோத்வின் அபிபாஷத்தை, மூணுமே ஆத்மனே பதமாக இருக்கு. சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவா ரொம்ப ரசிக்கலாம், தெரியாத வாழ்க்கை சொல்கிறேன். தமிழில் தன்வினை பிறவினைன்னு சொல்லுவோம். இந்த தன்வினை தான் ஆத்மநேபதம், பிறவினை தான் பரஸ்மைபதம். இந்த ஆத்மநேபதமாகவே எல்லாத்தையும் உபயோகம் பண்ணதுனால இதனால் தசரதனுக்காக வேண்டியது ஒன்றும் இல்லை. எனக்கு க்ஷேமம், அப்பாவுடைய ஆசீர்வாதம் கிடைச்சா எனக்கு க்ஷேமம், அவருடைய வாக்கு பரிபாலனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சா புத்திரங்கிற ரீதியில் என்னுடைய ஸ்ரேயஸுக்காக செய்கிறேன். கரிஷ்யே பிரதிஜானேச்சே ராஹமோத்விர்ணாபிபாஷதே. இப்படி சொன்ன உடனே முன்னாடி என்ன சொல்லிருக்கா, ஜலமெல்லாம் ஓடிப்பிடித்து இனிமே ஒரு பாலம் கட்டணும்னு நினைக்கிறார். குதிரை ஓடி போனப்புறம் காயத்தை பூட்டணும்னு நினைக்கிறார். சரிதர்த்தம் கதஜதே சேஹதும் பந்து துவிச்சதி பிரியம் துவாம் அப்ரியம் வக்தும் வாஹாணி நாஸ்யோபவர்த்ததே. பிரியமான புத்திரனை நான் உங்ககிட்ட அப்பிரியமான விஷயத்தை சொல்கிறதுக்கு நான் கேள்வ மாட்டேங்கிறது அவருக்கு. நீ செய்யறதா இருந்தா அந்த காரியத்தை, அவர் மனசில் இருக்கக்கூடிய எண்ணத்தை நிறைவேற்றுறதா இருந்தா அது நல்லதோ கெட்டதோ சுபமோ அசுபமோ, சுபம்வா இதுவா அசுபம், கரிஷ்யசி தத்தஸ்வர்வம் ஆக்கியாசியாமி தத்தஸ்துவகம். நீ செய்யறதா இருந்தா நான் அவர் மனசில் என்ன இருக்கேன்னு என்ன இருக்குன்னு சொல்கிறேன். இப்படி சொல்லியிருக்காள். சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேமா நிச்சயமாக செய்வேன். ஒரு முறை சொன்ன வார்த்தையிலேருந்து பின்வாங்க மாட்டேன்னு சுவாமி சொன்ன உடனே மொள்ள விஷயத்தை சொல்கிறாள். ராமா, ரொம்ப நாள் முன்னாடி தேவாசு யுத்த காலத்தில் உங்கள் அப்பாவோட கூட போனேன். அப்போ அப்பாவுடைய உயிரை காப்பாற்றும்படியா அச்சு முறிஞ்சு போனபொழுது காப்பாற்றும்படியான ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு ரெண்டு வரங்களை கொடுத்த. எனக்கு ஒன்றும் வரங்களால் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லையே, அவசியம் ஏற்பட்டால் பின்னாடி வரங்களை கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வரங்களை இப்போ கேட்டேன். எந்த அபிஷேக ஏற்பாடுகள்லாம் உனக்காக பண்ணியிருக்காளோ அந்த அபிஷேக ஏற்பாடுகளை கொண்டு பரதனுக்கு யுவராஜப்பட்ட அபிஷேகம் பண்ணி வைக்கணும். ரெண்டாவது வரம் என்ன தெரியுமா, ஏழும் ஏழும் 14 வருஷங்கள் மர உரி தரித்து ஜடை பூண்டு நீ கானகம் புகுந்து வனவாசத்தை மேற்கொள்ளணும். ஆழிசூழ் உலகம் எல்லாம் பரதனே தாயும் நீ ஜடை தரிச்சு மர உரி தரிச்சு காட்டுக்கு பிரவேசம் பண்ணும்.
ஆழிஷூ உலகம் எல்லாம் பரதனே ஆட நீ போய் தாழிலும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூழிவன் காணும் நன்னி புண்ணிய துறைகளாடி எழிரெண்டு ஆண்டின் வாகின்று இயம்பினம் அரசன் என்ற ஏழிரெண்டு ஆண்டு. இது வால்மீகி அப்படியே க்ளோஸா ஃபாலோ பண்ற. வால்மீகி ராமாயணம் கம்பராமாயணம் ரெண்டையும் சேர்த்து சேமிச்சவாளுக்கு தான் இது நல்லா ரசிக்க முடியும். பல இடங்கள்ல, ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, பல இடங்கள்ல வால்மீகிய வேர்ட் ஃபார் வேர்ட் க்ளோஸா ஃபாலோ பண்ற மாதிரி கம்பனுடைய பாட்டு இருக்கு. சப்த சப்த சவர்ஷாணி தண்டகாரண்யமாஸ்ருதா சீஹிராஜின ஜடாதாரி துவயா அரண்யம் பிரவேஷ்டவ்யம். நீ அப்பாவை சத்தியசுந்தனா பண்ணும் நினைச்சேனா, சப்த சப்த சவர்ஷாணி தண்டகாரண்யமாஸ்ருதா அபிஷேகம் இமம் தக்வா ஜடாச்சீரதரோவச. அங்க சப்த சப்த சவர்ஷாணி ராமன் சொல்ற போது அதான் ஏழு ரெண்டு ஆண்டின்பா என்று இயம்பினன் அரசன் என்றார். ஆனா மாதாவோனும் என்ன இருந்தாலும் வளர்த்த பாசம் இருக்கு. ஏதோ மந்திரியுடைய சூழ்ச்சியால எடுப்பார் கைப்பிள்ளையா இருந்து வரம் கேட்டுட்டாள்னு சொன்னாலும் கூட இவ மனசுல ராமன் துவேஷம் உள்ள ஒரு அடியா உறைஞ்சு போகல. அதனாலதான் சொல்ற பொழுது ஏழு ஏழு பதினாலு வருஷம் நீ காட்டுக்கு போகணும்னு சொல்லாமல் ஏழு ரெண்டு ஆண்டின் வா என்று இயம்பினன் அரசன் என்றார். பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி வாரு மங்களகரமா சொன்னாளாம். அந்த இயம்பினன் அரசன் பெரிய வக்கீல் டிராஃப்ட் பண்ணா கூட இவ்வளவு ஜாகிரதையா டிராஃப்ட் பண்ணிருக்க முடியாது. இது நான் சொல்லல, ராஜாவுடைய உத்தரவு என்று இயம்பினன் அரசன் என்றாள். இத கேட்ட உடனே இதீவத்யாம் பருஷம் வதந்தியாம் நச்சைவராமகா பிரபிவேஷோகம் பிரபிவியதே சாபி மகானுபாவா ராஜாது புத்திரவியசனாபிதப்தா. சுவாமியுடைய முகத்துல எந்த விதமான மாறுதலும் இல்லையாம். ஆனா பக்கத்துல இருக்க ராஜா தசரதர் அவர் தான் ஒரே அடியா துடிச்சு போயிட்டாராம். புத்திரனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோகத்தை நினைச்சு தப்தா அபிதப்தா வியசனாபிதப்தா புத்திரம் வியசனாபிதப்தா. இங்க தசரதர மகானுபாவன் சொன்னார் வால்மீகி பார்த்தார். மகானுபாவன் யார சொல்லலாம்? சாஸ்திரங்கள்ல ஒரு லட்சணம் சொல்லிருக்க, மாதாவுடைய கர்ப்பத்துல இருக்கக்கூடிய காலத்திலிருந்து கடைசி மூச்சு பரியந்தம் ஒரு தப்பி போய் கூட ஒரு பாபமே கிட்ட வராமத்த இருந்துருத்தினாக்க, அது மாத்திரம் இல்லை இவருடைய புகழ் மூலகங்கள்லையும் பரவி இருந்ததுன்னா அவர்தான் மகானுபாவன் சொல்லணும். மகானுபாவகான் இங்க தசரதர் சொன்னார். பின்னாடி கிஷிந்தா காண்டம் முடிகிற போது மனசமாதாய மகானுபாவகா ஜெகாமலங்கா மனசா மனசுவின்னு ஆஞ்சநேயரை சொன்னார். தியாகேர்வாள் ராமனை ராரா மகானுபாவான்னு கூப்பிட்டார். இந்த மகானுபாவராக இருக்கக்கூடிய தசரதர் துடிச்சு போயிட்டாலாம். புத்தனுக்கு இப்படி ஒரு கடுமையான ஒரு நிலை வந்துட்டே இது கை கை நாக்கு கூசாம சொல்றாளேன்னு பிரவிவியதேச்சாபி மகானுபாவா ராஜா துபுத்திர வியசனாபிதப்தா. சுவாமி உடனே அடுத்த சர்க்கம் பகவான் வாக்கால் பதில் சொல்றாள். கைகையுடைய வாக்குக்கு பதில் சொல்றாள். ஹிதேன குருனா பித்ரா கிருதஜேன நிருபேணசகா நியுஜ்யமானோ விஸ்ரப்தா சின்ன குறியாமகம் பிரியம். இங்க அஞ்சு காரணங்கள் சொன்னேன். ராஜாவுடைய உத்தரவு, அப்பாவுடைய உத்தரவு, வயசுல பெரியவருடைய உத்தரவு, ஹிதகாங்கியுடைய உத்தரவு, செயனன்றி மறவாதவருடைய உத்தரவு. இந்த செயனன்றி மறவாதவர் கிருதஜேன அப்படின்னு பதம் ஏன் போட்டார்னா, ராஜாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஏக்கம் இருந்தது குழந்தை இல்லையேன்னு தவிச்ச. அவருடைய ஆசையை நான் பூர்த்தி பண்ணி வச்சேன், குழந்தையா வந்து பிறந்தேன், என்ன ஆசையை அவர் பூர்த்தி பண்ணி வைக்க வேண்டாமா? கிருதஜ்ஞதையை காட்டுறதா இருந்தா ராவணாதிகளை எல்லாம் வதம் பண்ணுறதுக்காக தேவர்கள் பிரார்த்திச்சு அவதாரம் பண்ணி வந்திருக்கான் பிரபு. அதனால அந்த ராவண வதத்துக்கு அனுகூலமாக தான் வனவாசத்துக்கு இப்படி வரம் கொடுத்துருக்கார் தசரதங்கிறத இன்டைரக்டா துரிக்கும்படியா கிருதஜேனே அப்படின்னு ஒரு பதத்துல ஹிதேன குருனா பித்ரா கிருதஜேன நிருபேணச நியுஜ்யமானோ விஸ்ரப்தா சின்ன குறியாமகம் பிரியம். அவர் உத்தரவு போட்டு நான் என்ன காரியத்தை தான் செய்யாமல் இருப்பேன், ஆனா ஒரே ஒரு விஷயம் முள்ளு தைக்கிற மாதிரி மனசை போய் தைக்கிறதுமா அதீகம் மனசம் துவேகம் ஹிருதயே பரிவர்த்தத்தை ஸ்வயம்
என்னாகமாம் ராஜா பரதஸ்யாபிஷேச்சனும். ஸ்வயமா ராஜாவே என்கிட்ட சொல்லிருக்கலாமே, நேற்றுக்கு நான் உனக்கு பட்டாபிஷம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேராமா, இன்னைக்கு மனசை மாற்றி விட்டேன், பரதனுக்கு பட்டாபிஷம் பண்ணி வைக்கிறதும் தீர்மானம் பண்ணிருக்கேன்னு ராஜாவே சொல்லியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே. எங்கிட்ட சொல்லலையே, எங்கிட்ட சொன்னா நான் எப்படி எடுத்துருப்பேனோ அப்படின்னு ஒரு சந்தேகம் ராஜாவுக்கு மனசுல இருக்கே, இந்த சந்தேகத்துக்கு இடம் கொடுக்கும்படியா என்னோட நடத்த இருந்துருத்தோ, இதை நினைச்சுலாம் மனசு போய் இப்படியே முள்ளு தைக்கிற மாதிரி தைக்கிறது. அதீகம் மனசம் துவேகம் ஹிருதயே பரிவர்த்ததே ஸ்வயம் என்னாகமாம் ராஜா பரதஸ்ய அபிஷேசனம் அகம் கி சீதாம் ராஜ்யஞ்ச. பரதனுக்கு நானே வலுவில் எல்லாத்தையும் கொடுத்துருப்பேனே, சீதையை கொடுக்கணும்னா கொடுத்துருவேன், ராஜ்யத்தை கொடுக்கணும்னா கொடுத்துருவேன், தனத்தெல்லாம் கொடுக்கணும்னா கொடுத்துருவேன், உயிரை கொடுத்தா கூட கொடுத்துருவேன். பிராணானிஷ்டான் தனானிச்ச அகம் கி சீதாம் ராஜ்யஞ்ச பிராணானிஷ்டான் தனானிச்ச கிருஷ்டோ பிராத்ரே ஸ்வயம் தத்யா பரதாய அப்ரச்சோதிதா கிம் புனர் மனுஜேந்திரேனே ஸ்வயம் ராஹாக்யா அப்ரச்சோதிதா தவச பிரிய காமார்த்தம் பிரதிஜாம் அனுபாதையன்னு. நான் ஸ்வயமாக கொடுத்துருப்பேன், யாரும் தூண்டாமல் கொடுத்துருப்பேன், சந்தோஷமாக கொடுத்துருப்பேன். கிருஷ்டோ பிராத்ரே ஸ்வயம் தத்யா பரதாய அப்ரச்சோதிதா. அப்படி இருக்க மூணு காரணங்கள் இருக்கு. ராஜா வரம் கொடுத்துருக்காருன்னு ஒன்றும், உங்களுக்கு அதனால ஒரு திருப்தி ஏற்படுதுன்னு ஒரு காரணம், பிரதிஜை வேறு பண்ணியிருக்கார் ராஜான்னு சொல்கிறேன், சத்திய பிரதிபாலனம் வேறு இருக்குன்னு சொல்கிறேன், நிச்சயமாக பரதனுக்கு கொடுக்காம இருப்பேனா. கிம் புனர் மனுஜேந்திரேன ஸ்வயம் பித்ரா பிரச்சோதிதா தவச்ச பிரிய காமார்த்தம் பிரதிஜாம் அனுபாதையன்னு. இது கொஞ்சம் நிரடலான ஸ்லோகம், சொல்லத்துக்கு இல்லை, சொல்லத்துக்கு ரொம்ப சுலபமான அனுஷ்டுபுருத்தம். அர்த்தம் பண்ணுறதுக்கு நான் ராஜ்யத்தை கொடுத்துருவேன், தனத்தை கொடுத்துருவேன், உயிரை வேணா பரதனுக்கு கொடுத்துருவேன்னு சொல்லட்டும், சீதையை கொடுத்துருவேன்னு சொல்லலாமா சுவாமி? அகம் கி சீதாம் ராஜ்யஞ்ச பிராணானிஷ்டான் தனானிச்சா. ரெண்டு விதமாக இதை புரிஞ்சுக்கணும். பாதுகையை தவிர வேற எதையுமே பரதன் வாங்கினான்னு இல்லை. யௌவராஜ்ய பட்டாபிஷேகம் கூட சுவாமி அவனை கன்சல்ட் பண்ணிக்கல, தரையில் ஒரு குடம் ஜலத்தை கொடுத்து பரதனை நீ தான் யுவராஜான்னு சொல்லிவிட்டேன். இட் வாஸ் அ ஃபேட் அகாம்ப்ளி விச் வாஸ் ட்ரஸ்ட் அப்பான் பரதாஸ் டு சே. பாதுக்கு ஒன்று தான் மனப்பூர்வமாக ஏற்றுந்தான், எதையுமே வாங்கிக்காதவன்ட்டு எதை கொடுத்தா என்ன அப்படின்னு ஒரு அப்ரோச். இன்னொரு விதம் இதை இன்டர்பிரட் பண்ணுறதுக்கு, இந்த 14 வருஷம் வனவாசத்துக்கு கிளம்புற பொழுது சொத்தையும் என்னுடைய பத்னியும் யார் பொறுப்பில் விட்டுட்டு போகலாம், வயசுக்கு வந்த ஒரு பிள்ளை இருந்தால் அந்த பிள்ளைய பார்த்து அம்மாவை பார்த்துக்கோ ஜாக்கிரதையாக பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போகலாம், சுவாமிக்கு இது மட்டும் சந்ததி ஏற்படல, புள்ள ஸ்தானத்தில் தம்பி யார்கிட்ட சீதையை நம்பி விடுவேன் அப்படின்னா தாயாரை போலும் பாவிக்கக்கூடிய பரதன்ட்டு விட்டுட்டு போவேன், அவன் நன்னா ரட்சிப்பன், அம்மாவை போல மன்னியை ரட்சிப்பன், அதான் அர்த்தம். அகம் கி சீதாம் ராஜ்யஞ்ச பிராணானிஷ்டாந்தனானிச்ச கிருஷ்டோ பிராத்ரே ஸ்வயம் தத்யா பரதாய அப்ரச்சோதிதா கிம் புனர் மனுஜேந்திரேனே ஸ்வயம் பித்ரா பிரச்சோதிதா தவச பிரிய காமார்த்தம் பிரதிஜாம் அனுபாதையன்னு. அதை சம்பு ராமாயணத்தில் காளிதாசன் ரொம்ப அற்புதமாக ரெண்டு ஸ்லோகம் சொன்னேன். விதோ பூபரதா கிமம் பரதா கிம் வாவனாத் பாவனாத் த்ரஸ்தோஹம் சகரான்பவாய ககுதா தாத்த கூத்தம் குதோச்சதி திவ்யாயாஸ்ரிதா நிவாபகரணாத் லக்வீம் பிரதிஜ்ஞம் இமாம் ஆவாப்யாம் அபிபூரயிஷ்யதி நசேத் புத்ரீ கதம் ஸ்யாதயம். இந்த பூமியை ரட்சிக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயத்தை கண்டு பயப்படக்கூடியவனா பரதன், இல்லை பரம பாவனமாக இருக்கக்கூடிய வனத்தில் போய் வாசம் பண்ணுறது எனக்கு தான் கஷக்கிறதா? கிவ்வா வன அக்பாவனாத்து கிறிஸ்தோகம். இந்த சகருடைய வம்சத்தில் வந்திருக்கக்கூடிய எங்கள் அப்பா ஏன் கவலைப்படணும்? இந்த வம்சத்தில் மூதாதையர்களெல்லாம்
கரையேற்றி பித்திருக்களோடு சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தேவலோகத்தில் ஓடக்கூடிய கங்கையே பூலோகத்தில் ஓடும்படியா எத்தனை அரும்பாடு பெரும்பாடு பட்டு அந்த சாதனையை சாதிச்சு முடிச்சார் பகீரதன். அந்த காரியத்தை பார்க்கும்போது இந்த வனவாசம் போயிட்டு வருதுங்கிறது ஒண்ணுமே ஒரு பெரிய யோஜனையே பண்ண வேண்டிய காரியம் இல்லையே, ரொம்ப லகுவான காரியமாச்சே. இந்த காரியத்தை ஒருத்தர் ஆட்சி புரியணும், ஒருத்தர் வனவாசத்தை மேற்கொள்ளணும், இந்த ரெண்டு பிள்ளைகள் மூலமாக எங்க அப்பா இதை நிறைவேற்றிக்கிட்டேனா அவர் புத்திரனை அடைஞ்ச ஒரு பலத்தா அடைஞ்சவரா என்னமா அவர் புத்திரி கதம் சியாதயம். புத்திரினா பெண்ணுன்னு அர்த்தம் இல்லை, புத்திரனா உடையவன் அர்த்தம். இந்த இடத்துல ஆவாபியாம் அபிபூரயிஷ்யதி நச்சேத்து புத்திரி கதம் சியாதயம். உங்களுக்கு அன்னிலேந்து எப்போதுமே எங்கிட்ட கொஞ்சம் கரிசனை ஜாஸ்தி, பெத்த குழந்தை வரதனை விட வளர்த்த பாசமாக இருக்கக்கூடிய அந்த பாசமானது எங்கிட்ட தான் அதிகமாக கரிசனை காட்டும்படியாக செஞ்சுது. இன்னைக்கும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா உலகத்தை முழுக்க ரட்சிக்கக்கூடிய பெரிய பொறுப்பை பரதனுடைய தலையை தூக்கி குருவி தலையில் பனங்காயை தூக்கி வைக்கிற மாதிரி வைக்கிறேன். எனக்கு என் சரீரத்தை மாத்திரம் ரட்சிக்கா போகிறோம், ஏதோ ஒரு வேளை கிழங்குகளோ பழங்களோ ஆகாரத்தை தேடிண்டா போகிறோம், தீர்த்தம் நதியில் ஓடக்கூடிய தீர்த்தத்தை பானம் பண்ணா போகிறோம், ஒரு பொறுப்பும் கிடையாது. விஸ்ராந்தியாக நிம்மதியாக நான் மாட்டில் உல்லாசமாக சஞ்சாரம் பண்ணலாம் காட்டில். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப லகுவான ஒரு காரியத்தையும் பெரிய பொறுப்பை உலகத்தை முழுக்க ரட்சிக்கக்கூடிய பொறுப்பை பரதனுக்கும் கொடுத்தேடே. இப்போவும் எது சுகரம் எது சுலபம் செய்யறதுக்குன்னு பார்த்தா எனக்கு கொடுத்த காரியம்தான் ரொம்ப சுலபம். எங்கிட்ட தான் உங்களுக்கு பட்சபாதம் அதிகமாக இருக்குதுன்னு இந்த சமயத்துலேயும் நிரூபணம் பண்ணிவிட்டேடே, வரம் கேட்கிற போதும் நிரூபணம் பண்ணிவிட்டேடே. தனுபுவ வனபுவி தனு மாத்திர திராணமாக்யாபிதம் மே சகல புவன பாரா ஸ்தாபிதோ வத்சமூர்த்னி ததிக சுகரதாயாம் ஆவயோஸ்தர்க்கிதாயாம் மைபததி கரியான் அம்பதே பக்ஷபாதா. வனபுவி தனு மாத்திர திராணமாக்யாபிதம் மே சகல புவன பாரா ஸ்தாபிதோ வத்சமூர்த்னி ததிக சுகரதாயாம் ஆபயோஸ்தர்க்கிதாயாம் மைபததி கரியான் அம்பதே பக்ஷபாதா. எனக்கு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு ஆசை இருக்கம்மா, சீக்கிரமாக ஆட்களை எல்லாம் அனுப்பி கேகே தேசத்துலேருந்து பரதனையும் சத்துகுணையும் அழைச்சிட்டு வர செய்யணும். அந்த பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு அந்த கண்கொள்ளா காட்சியை நான் என் கண்ணால் பார்த்துட்டு நான் காட்டுக்கு கிளம்பணும், நீங்கள் அதுக்கு அனுகூலமாக இருக்கணும்னு கேட்டாலாம். நீ இந்த மாதிரி ஏதாவது தாமதம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழியை தேடுவேன்னு தெரியும், உங்கள் அப்பாவுக்கு தெரியும். எங்கேயாவது தாமதம் பண்ணு போகிறேங்கிறதுனால என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, நீ காட்டுக்கு கிளம்பி போனால் ஒழிய உங்கள் அப்பா ஸ்நானம் பண்ண மாட்டார், சாப்பிட மாட்டார், தீர்த்தபானம் பண்ண மாட்டார். யாவத்வம் நவனம் யாதா புராதஸ்மாத் அபித்வரன் பிதா தாவன் நதேனாமா ஸ்நாஹாஸ்யதே போக்ஷ்யதே பிவா. வாஸ்தவம் தசரதருக்கு சாப்பாடு இறங்குமா, தீர்த்தபானம் பண்ணணும் தோணுமா, ஆனால் ஃபார் என்டையர்லி டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ் ஆல் டுகெதர். இங்கே தனக்கு சாதகமாக அதை ட்விஸ்ட் பண்ணிவிட்ட தி கஷ்டமிதி நிஸ்வசிய உடனே ஆ கஷ்டம்னு சொல்லி தான் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆசனத்தில் அங்கேயே விழுந்தாராம் தசரதர். இதை பார்த்த உடனே சுவாமிக்கு மனசில் கொஞ்சம் நிம்மதி வந்துதான். உடனே அப்பாவை போய் தூக்கி விட்டாள், கைகையும் கூட இருந்தாள், அப்படி அப்பாவை தூக்கி உட்காந்து வச்சாராம் சுவாமி. என்ன நிம்மதி வந்ததுன்னா உள்ளூர மனசில் எங்கேயோ ஒரு ஓரத்தில் ஒரு நிரல் இருந்தது. நாம் ஏதாவது தெரியாமல் அப்பாவுக்கு தப்பு பண்ணியிருப்போமோ, அப்பா அதனால கோபம் கொண்டிருக்காரோ, சொல்லறதுக்கு யோஜனை பண்ணுறாரோன்னு இருந்துதான் ஒரு நிரல் இருந்துதான். அந்த நிரல் விலகி போயிடுச்சு. அப்பா ஹா கஷ்டம்னு சொல்லி தி கஷ்டமிதி நிஸ்வசிய உடனே இப்படி கீழே விழுந்த உடனே அப்பாவுக்கு மனசில் நம்ம இடத்துல ஒன்றும் ஏக்கமில்லை, குறையில்லை, இது சிறிய தாயார் செஞ்சிருக்கக்கூடிய சூழ்ச்சின்னு தெரிஞ்சுட்டு கஷயேவா ததோ வாஜி வனங்கந்தும் கிருதத்வரா ஜாதி குதிரைன்னு ஒன்று, அதான் வாஜின்னு அஸ்வமேதத்தில் அதுதான் ஜெக்க பசு. அந்த வாஜிக்கு ரோஷம் ஜாஸ்தி, அது ஷார்ட்டை மேலே படப்படாது. ஷார்ட்டையை கிராக் பண்ணுற போது அந்த சப்தமானது இட் மிட் பி ஹேர்ட் இன் மிட் ஏர், த விப் மஸ்ட் நாட் மேக் கான்டாக்ட் வித் தி ஸ்கின். அப்படி
தானே ரொம்ப வேகமாக போகக்கூடிய ஜாதி குதிரை, ஒரு குதிரையை ஓட்டக்கூடியவன் அன்னைக்கு என்னவோ அவனுக்கு ஏதோ ஒரு மூடு, இந்த சாட்டையை குதிரை மேல சுழியன்னு படும்படியாக வீசிவிட்டான். அப்போ நானே ரொம்ப வேகமாக போகிறேன், என் மேலே சாட்டையை பிரயோகம் பண்ணிவிட்டானேன்னு தாங்க முடியாத வேகத்தோடு ரோஷத்தோடு எப்படி பறக்குமோ அந்த குதிரை, அந்த மாதிரி காட்டுக்கு போகணும்னு துடிச்சாராம் சுவாமி. கஷயேவாஹதோவாஜி வனங்கந்தும் கிருதத்வரஹா. அப்பா சாப்பிட மாட்டார், தீர்த்தபானம் பண்ண மாட்டார், ஸ்நானம் பண்ண மாட்டார், நீ காட்டுக்கு போனாலுடைய அப்படின்னு சொன்னாலோனோ. அம்மா அப்பா சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் சொன்னால் போறாதா, அதே கௌரவம் உங்கள் வாக்கு கிடையாதா. அனுத்தோபி அத்ர பவதா பவத்யா வச்சனாதகம் வனே வத்ஸ்யா மிவிஜனே வருஷாணி இக சதுர்தசா. நீங்கள் சொன்னால் மாத்திரம் அந்த வாக்கு கௌரவம் கொடுக்க மாட்டேனா, 14 வருஷம் வனவாசத்தை மேற்கொள்ள மாட்டேனா. ததோத்யைவ கமிஷ்யாமி தண்டகானாம் மகத்வனம். இன்றைக்கே தண்டகாரணத்துக்கு கிளம்புறேன், இன்னொரு ராத்திரி இந்த அயோத்தியில் ராமன் தங்கியிருக்க மாட்டான். இந்த 1.5 ஸ்லோகம் வால்மீகியுடைய ஸ்லோகத்தை அப்படியே பேரஃப்ரைஸ் பண்ணுற மாதிரி கம்பனுடைய பாட்டு, மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனே பெற்றதென்றோ என் இதின் உறுதியப்பால் இப்பணி தலைமேக கொண்டேன் மின்னொளிர்கானும் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேகே. அப்படியே வால்மீகி ஸ்லோகத்தை பாரஃப்ரைஸ் பண்ண மாதிரி இருக்கு. ஆனால் கவி சக்கரவர்த்தி கம்பனுடைய பாட்டுக்கு இப்படி நேர அர்த்தம் மாத்திரம் சொன்னால் போகாது, அதில் ஏதோ ஒரு சூக்ஷ்மமான ஒரு அர்த்தம் உள்ள மறைஞ்சிருக்கும். இப்போ கொஞ்சம் கமாவை மாற்றி பாருங்கோ. மன்னவன் பணி அன்று, இது ராஜாவுடைய உத்தரவில் தெரிஞ்சு போயிடுத்து, நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய சூழ்ச்சி இருந்தாலும் உங்களுடைய வாக்கை நான் மீறுவேனா. மன்னவன் பணி அன்று ஆகில் நும்பணி மறுப்பனோ. நீங்கள் பரதனுக்கு ராஜ்யம் வேணுங்கிறதுக்காக இவ்வளோ தூரம் வரம் கேட்டு வாங்கி வச்சிருக்கே, ஆனால் என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனே பெற்றதென்றோ. நேர் அர்த்தம் என்ன? நான் அடைஞ்சா என்ன, என் தம்பி அடைஞ்சா என்ன ராஜ்யத்தை, அதானே நேர் அர்த்தம். என் பின்னவன் பெற்ற செல்வம் சூக்ஷ்மார்த்தம் என்னன்னா, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதென்றோ. நீங்கள் வந்து பரதனுக்கு ராஜ்யத்தை வாங்கி வைக்கணும்னு நினைச்சுட்டு வரம் கேட்டிருக்கே, ஆனால் என் பின்னவனாக எனக்கு பின்னாடி கனிஷ்டனாக பிறந்த வரதன் யான் பெற்ற செல்வத்தை தான் அவன் அடைய போகிறான். எனக்கு வந்த ஜடாபாரம், எனக்கு வந்த மரவுரி, எனக்கு வந்த வனவாசம், எனக்கு வந்திருக்கக்கூடிய நியமங்கள், துறவரத்துக்கு இருக்கக்கூடிய நியமங்கள், இந்த நியமங்கள் தான் பரதனும் அனுஷ்டானம் பண்ண போகிறான். என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதென்றோ என் இதின் உறுதியப்பால் இப்பணி தலை மேற்கொண்டேன் மின்னொழிர் காணும் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டே. பரதப்பாதயேத் ராஜ்யம் சுசூஷேச்சபிதுர்யதா ததாபவத்யா கர்த்தவ்யம் ஏஷ தர்ம சனாதனஹ. ரெண்டு விஷயங்கள் நான் சொன்னேன்னு பரதன் செய்யும்படியா நீங்கள் செய்யணும். ராஜ்யத்தை நன்னா தர்மத்துக்கு விரோதம் இல்லாமல் பரிபாலனம் பண்ணும். அப்பாவுக்கு பார்த்து பார்த்து சுசூஷ பண்ணும். இதுதான் சனாதனமான தர்மம். அது மாத்திரம் இல்லை, ஏதாவது ஒரு விஷயம் நான் செஞ்சு எங்கள் அப்பாவுக்கு பிரியத்தை கொடுக்கும்படியா இருந்ததுனாக்க, அது பிராணானபி பரித்தியஜ்ய, உயிரை தியாகம் பண்ணியாவது நான் செஞ்சதாக தீர்மானமாக எடுத்துங்கோ. பிராணானபி பரித்தியஜ்ய கர்த்தவ்யம் கிருதமேவதது. அது மாத்திரம் இல்லை, நான் ஏதோ பணத்துக்காக ஆசைப்பட்டுண்டு ராஜ்யத்து மேலே இருக்கக்கூடிய மோகத்தார இங்கே இழுத்துன்னு இருக்கேன்னு நினைக்காதுங்கோ. இங்கே ஒரு பெரிய ஒரு அவதார சூக்ஷ்மத்தை சொல்கிற மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்கிறார், பரம கம்பீரமாக சொல்கிறார். ரிஷிகளுக்கு சமமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், எனக்கு தர்மம் ஒன்று தான் முக்கியம், வேற எதுவும் முக்கியம் இல்லை. நாகமர்த்த பரோ தேவி லோகமாவஸ்து முத்சகே வித்திமாம் ரிஷிபிஸ்துல்யம் கேவலம் தர்மமாஸ்திதம். நான் மனசால இப்பவே போயாச்சு, இந்த சரீரம் இன்னும் ஒரு 10 நிமிஷம் அயோத்தியில் தங்கி இருக்கிறதுக்கு
உங்க அனுமதி கேட்கிறேன். பரதன் தான் ராஜா, பரதனும் இங்க இல்லை, அவன் சார்பில் அவனுடைய பிரதிநிதியா உங்கள்கிட்ட நான் அனுமதி கேட்கிறேன். 10 நிமிஷம் எதுக்காகனாக்க, 12 மாசம் கர்ப்பத்தில் இடம் கொடுத்தாளே கௌசல்யா தேவி, அந்த கௌசல்யா தேவியிடத்துல போய் அனுமதி பெற்றுக்கொண்டு அவளுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம். 6 வயசு குழந்தையா இருக்கிற போது என்னை தவிர தெய்வம் தெரியாதுன்னு என்னை நம்பி இந்த குடும்பத்துக்கு வந்த சீதையை சமாதானம் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அயோத்தியில் தங்கிறதுக்கு உங்க அனுமதி வேணும்னாலாம். யாஹவன் மாதரமா பிரிச்சே சீதாம் சாகுனயாம்யகம் ததோத்யை பகமிஷ்யாமி தண்டகானாம் மகத்வனுகு. இப்படி சொல்லிட்டு கம்பீரமாக கிளம்புற, முகத்தில் இருக்கக்கூடிய அந்த காந்தியை, ராஜ்யலட்சுமியை இழந்திருக்கக்கூடிய இழப்பானது முகக்காந்தி, ராமனுடைய முகக்காந்தியை பாதிக்க முடியலன்னுட்டார். நச்சாஸ்ய மகதீம் லக்ஷ்மீம் ராஜ்யநாசோபகரிஷதி லோககாந்தஸ்ய காந்தத்வாத் சீதரஷ்மேஹே இவ க்ஷபா. க்ஷபானா ராத்திரி, ராத்திரி பொழுது வந்து விடுத்துனா எல்லாத்தையும் மறைக்கிறது. சந்திரன் மறைக்க முடியுமோ ராத்திரியால? அந்த மாதிரி ராமனுடைய முகத்தில் இருக்கக்கூடிய காந்தியை, ராஜ்யத்தை இழக்கிறதுங்கிற ஒரு பெரிய நஷ்டபாவமானது ராமனுடைய முகக்காந்தியை பாதிக்க முடியலையா? எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது மாத்திரம் இல்லை, காட்டுக்கு போனார்னு சொன்னாலே, பிதிருவாக்கி பிரதிபாதனம் பண்ணார்னு சொன்னாலே அது ஒரு பெரிய விஷயம் அது. ஆனால் கடமையாக நினைச்சு மாத்திரம் காட்டுக்கு போகணும்னு நினைக்கலையாம் சுவாமி. நவனங்கன் துகாமஸ்ய தியஜதஸ்ய வசுந்தராம் சர்வலோகாதிகஸ்யேவ லக்ஷ்யதே சித்த விக்ரியா. சர்வலோகத்தையும் தியாகம் பண்ணியிருக்கக்கூடிய சிறந்த துறவி, அவருடைய முகத்தில் எந்த விதமான மாற்றமும் எப்படி தெரியாதோ அந்த மாதிரி காட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாராம் சுவாமி. நவனம் கந்துகாமஸ்ய, அப்பா ஒரு உத்தரவு போட்டு அதை பரிபாலனம் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதேன்னு சந்தோஷப்பட்டு, நவனம் கந்துகாமஸ்ய தியஜதஸ்தியவசுந்தராம் சர்வலோகாதிகஸ்யேவ லக்ஷ்யதே சித்த விக்ரியா. நவனம் கந்துகாமஸ்யன்னு வால்மீகியுடைய ஸ்லோகத்தை அப்படியே பட்டத்திரி வனம் அனுஜவதூசம்யுதாரௌரான் ஆருத்யமார்க்கே குகநிலயகதம் ஜடாச்சீரதாரி நாவாசந்தீர்யகங்காம் அதிபதவி புனஸ்தம்பரத்வாஜம் ஆராத் நத்வாத்வாக்யஹேதோ அதிசுகமவசஹ சித்திரக்கூட்டே கிரீந்திரே. காட்டுக்கு போகணும்னு ஆசைப்படக்கூடிய ராமனுடைய முகத்தில் எந்த விதமான மாற்றமும் தெரியலேன்னாள். மாற்றம் தெரிஞ்சதுன்னார் கம்பனும் காளிதாசனும். வால்மீகி மாற்றம் தெரியலேன்னு சொன்னார். இந்த கம்பனுடைய பாட்டு முன்னாடியே, கொஞ்ச நாள் முன்னாடியே ரொம்ப பக்தர்கள்லாம் எதிர்பார்த்துருப்பார். இந்த வால்மீகியுடைய ஸ்லோகத்தோடு அதை கம்பேர் பண்ணி சொல்லுங்கிறதுக்காக தான் பின்னாடி சொல்கிறது. கம்பர் சொன்னார், அது மட்டும் முகம் மலராமல் இருந்ததுதான், நீ காட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மானாள். இப்பொழுது இம்மனோரால் இயம்புதற்கு எளிதே யாருக்கும் செப்பெரும் குணத்திரமன் திருமுகம் செவ்வி நோக்கின் ஒப்பது முன்பு பின்பு அவ்வாசகம் உணர கேட்ட அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றதும் அம்மாங்கிறது ஆச்சரியக்குரிய அந்த பாட்டில். அப்படி அப்ப மலர்ந்த தாமரையை போல கொஞ்சம் கூட வாட்டம் இல்லை, அது மட்டும் மலராமல் இருந்தது தாமரை. காட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே ராமனுடைய முகமா இருக்கக்கூடிய தாமரை மலர்ந்தது. இப்படி கம்பர் சொன்ன. காளிதாசன் ரகுவம்சத்தை சொல்ற போது, பித்ராகத்தாம் ருதன் ராமஹா பிராங்மகீம் பிரத்யபத்யதா பஷாத்வனாய கச்சேதி ததாக்யாம் முதிதோ கிரகீத்து. நீ ராஜ்யபரணம் பண்ணும், பூமியை உனக்கு கொடுக்குறேன்னு சொல்கிற போது உள்ளூர அழுதுண்டே ஏத்துண்டாளாம் சுவாமி. மறுநாள் நீ காட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே சந்தோஷமாக ஏத்துண்ட. வியாக்கரண வித்வான்கள்லாம் இதுக்கு ஒரு சுவாரஸ்யம் சொல்லுவா. பித்ராதத்தாம் ருதன் ராமகா பிராங்மகியும் பிரத்யபத்யதா, மகிங்கிறது பூமி, அது எல்லாமே மகி பூமி, அவனி வசுதா க்ஷமா க்ஷ்மா எல்லாமே பூமியை குறிக்கக்கூடிய பதங்கள். இது எல்லாமே ஸ்திரீலிங்க சப்தங்கள். ஏற்கனவே ஒரு சீதை இருக்கிற பொழுது
இன்னொரு பெண்ணை கொடுக்குறாரே அப்பா, என்னுடைய ஏகதார விரதத்துக்கு பங்கம் வந்துருமோ தெரியலையே, ஆனா அப்பாவுடைய வார்த்தையை மறுக்கவும் முடியலையேன்னு அழுதுண்டே ஏத்துட்டாளாம். மறுநாள் இன்னைக்கு நீ காட்டுக்கு போ, பஷாத் வனாயக சேத்தின்னு சொல்ற பொழுது வனங்கிறது நபும்சகலிங்கம், அதனால இந்த ஏகதார விரதத்துக்கு அங்க ஒண்ணும் பங்கம் இல்லைன்னு சந்தோஷமா ஏத்துட்டாருன்னு வையாகர்ணர்கள் தான் சொல்வாள். பஷாத் வனாய கச்சேதி தாஜ்யாம் முதிதோ கிரகீத்து, ததாஜ்யாம் முதிதா அக்ரஹீத்து. இதை பிரம்மனிஷ்டாள் பாகவதத்தில் சொல்கிற போது சத்தியம் என்ற பாசத்தால் கட்டுப்பட்ட தசரதுடைய வாக்கை ஏற்றுண்டு ராஜ்யத்தையும் பத்னியையும், பத்னியை கூட அழிச்சுன்னு போனால் கூட சௌக்கியமாக போகத்தை அனுபவிக்க முடியாதே காட்டில். அதனால் ராஜ்யம் ஸ்ரீயம் பிரணயனகா சுகுதோ நிவாசம், வேண்டியவர்கள் தன்னுடைய பந்துக்கள் மித்திரர்கள் தன்னுடைய வாசஸ்தானமாக இருக்கக்கூடிய மாளிகை அயோத்தி எல்லாத்தையும் விட்டுட்டு போனாலே, எல்லாத்தையும் விட்டுட்டு துறவரம் தரிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வைராக்கிய சம்பந்தராக இருக்கக்கூடிய சன்னியாசியை போல கிளம்பினாலே. எஸ் சத்ய பாஷ பரிவீத பிதுர் நிதேசம் ஸ்திரைஹீனஸ்ய சாபி சிரசா ஜகிருகே சபார்யா ராஹாஜ்யம் ஸ்ரீயம் பிரணயினா சுகிருதோ நிவாசம் தக்வாயயோ வனம் அசூனிவ முக்தசங்கா. இந்த ஒரு க்ஷணம் தியாகம் பண்ண உடனே என்ன ஆயிடுத்து, த ரினன்சியேஷன் வாஸ் ஆஸ் டோட்டல் ஆஸ் இட் வாஸ் அப்சல்யூட் ஆஸ் இமீடியட் ஆஸ் இட் வாஸ் ஸ்பான்டேனியஸ். அந்த டோட்டல் ரினன்சியேஷன் ஆனது ஒரே க்ஷணத்தில் ஒரு புருஷனாக இருக்கக்கூடியவனை மகாபுருஷனாக தூக்கி விட்டுருச்சு. மகாபுருஷாயன மகான்னு ராம அஷ்டோத்திரத்தில் ஒரு நாமா. இந்த மகாபுருஷாயன மகான் ரெண்டு ஸ்லோகங்கள் ஸ்ரீமத் பாகவதத்தில் ஏகாதசத்தில் கதியில ராமனை கொண்டாடுவாள்னு சொல்லி பிரம்மனிஷ்டாள் பரீட்சத்துக்கு உபதேசம் பண்ணுற போது, தேயம் சதா பரிபவக்னம் அபீஷ்டதோகம் தீர்த்தாஸ்பதம் சிவபிரிஞ்சினுதம் சரண்யம் பிருத்யார்த்திகம் பிரணதபாத பவாப்திகோதம் வந்தே மகாபுருஷா தே சரணாரவிந்தம் தியக்வா சுதுஸ்தியஜ சுரேப்சித ராஜ்யலக்ஷ்மி தர்மிஷ்ட ஆர்யவசசா யதகாதரண்யம் மாஹயா மிருகம் தயிதயேப்சிதமன்வதாவது வந்தே மகாபுருஷா தே சரணாரவிந்தம். ரெண்டாவது ஸ்லோகம் தான் இப்போ நமக்கு விஷயம். ரெண்டு ஸ்லோகங்கள் மகாபுருஷா தே சரணாரவிந்தம்னு முடிகிறது, ரெண்டு ஸ்லோகங்கள் இருக்குது. ரெண்டாவது ஸ்லோகம் தான் இப்போ நமக்கு பிரகிருத்த விஷயம். தேவர்கள்லாம் ஆசைப்படுறாளாம் இந்த அயோத்தியா ராஜ்யத்திற்காக. தேவர்கள்லாம் ஆசைப்படக்கூடிய அகண்டமான ஒரு சாம்ராஜ்யத்தை அப்பா சொன்னார்னு ஒரே க்ஷணத்தில் தியாகம் பண்ணிட்டு கிளம்பினியே. சீதை ஆசைப்பட்டாள்னு சொல்லி ஒரு மான் பின்னாடி ஓடிப்போனியே, மகாபுருஷா உன் சரணத்துக்கு நமஸ்காரம்னு சொன்ன, இது ரெண்டுக்கும் ராஜ்யத்தை தியாகம் பண்ணத்துக்கும் சீதை சொன்னாள்னு மான் பின்னாடி ஸ்வர்ண மிருகத்துக்கு பின்னாடி ஓடினத்துக்கும் என்ன சம்பந்தம்? இது வந்து திஸ் இஸ் தி அன்ஸ்போக்கன் மெசேஜ் ஆஃப் தி ராமாவதாரா. ராஜ்யம் அகண்டமான போகங்களோடு இருக்கக்கூடிய பெரிய சாம்ராஜ்யத்தை விட்டுட்டு வந்தேன், நிம்மதியாக இருந்தேன் காட்டில், ஒரு மான் பின்னாடி ஆசையால் இந்த மானை பிடிக்கணுங்கிற ஆசையால் பின்னாடி போனேன். அன்னைக்கு தான் ஸ்ரமம் துக்கங்கிறது ராமாயணத்தில் ஆரம்பம். மாரீச்சன் பின்னாடி மான் ரூபத்தில் வந்த மாரீச்சன் பின்னாடி பகவான் போன தினத்துலேருந்து தான் துக்கமே ஆரம்பம். அதனால் வாழ்க்கையில் தியாகம் பண்ணக்கூடியவனுக்கு நிம்மதி, எவன் ஒருத்தன் ஆசைப்படுறானோ அவனுக்கு துக்கம். இதை ஒரு பெரிய விஷயத்த தன்னுடைய செயலால் காட்டிருக்காரு ராமாவதாரத்தில் சுவாமி. அதனால்தான் பத்ம புராணத்தில் சொல்லக்கூடிய சமயத்தில் பாகவத மகாத்மத்தில் முனேகே வைராக்கிய சம்பந்தனாக இருக்கக்கூடிய ஒரு முனி இருக்காரே, ஏகாந்தத்தில் இருக்கக்கூடிய முனி, அவருக்கு மாத்திரம்தான் நிம்மதி இருக்கு, சாந்தி இருக்கு, சுகம் இருக்கு. சுகமஸ்தி விதக்தஸ்ய முனேகே ஏகாந்த ஜீவினஹா ந சுகம். இந்திரனுக்கு சுகம் இல்லை, சக்கரவர்த்திக்கு சுகம் இல்லை. சுகமஸ்தி விதக்தஸ்ய முனேகே ஏகாந்த ஜீவினஹா. புருஷனா இருக்கக்கூடியவன் மகாபுருஷனா மாறிவிட்டார் ஒரே க்ஷணம் தியாகம் பண்ணதுனால. அங்கேருந்து கிளம்பி நேர கௌசல்யாவுடைய அந்தப்புறத்தை நோக்கி வராள் சுவாமி. லக்ஷ்மணன் கூடவே வரான். ஒரு படலம் முடிஞ்சு இன்னொரு படலம் ஆரம்பம் கம்பராமாயணத்தில். குழைக்கின்ற கவரியின்
கொற்ற வெண்குடையும் இன்றி இழைக்கின்ற விதிமுன் செல்ல தருமம் பின் இறங்கியே மழை குன்றமனையன் மௌலிக வித்தனன் வரும் என்று தழைக்கின்ற உள்ளத்து அந்நாள் முன் ஒரு தமியன் சென்ற கௌசல்யா தேவி மனக்கோடு கட்டிட்டு யாரோ ஆட்கள்லாம் கூட பல பேர் வருவா, ஒருத்தர் வெண்கொடியை பிடிச்சின்னு வருவா, ஒருத்தர் சாமரம் வீசின்னு வருவா, ஒருத்தர் விசிறி எடுத்துன்னு விசிறின்னு வருவா. அப்படி ஒரு பெரிய ராஜகோத்தாவோடு தன்னுடைய குழந்தை என்ன பட்டாசியா பொறுத்தோனோ இஸ் தி கிரவுன் பிரின்ஸ் டிசிக்னேட், அப்படி இருக்கக்கூடிய ராமன் அப்படி ஒரு கோலத்தில் வரப்போறாருன்னு மனக்கோட்டை கட்டின்னு இருக்கக்கூடிய கௌசல்யக்கு முன்னாடி தன்னந்தனியா ஒருவனா போய் நின்னானா 300 தமியன் சென்றான். ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம், முன்னாடி ஒருத்தரும் பின்னாடி ஒருத்தரும் போனார்கள். என்னென்ன இழைக்கின்ற விதி முன் செல்ல தருமம் பின் இறங்கிய குழைக்கின்ற கவரியின்றி கொற்றவன் கொடையும் இன்றி இழைக்கின்ற விதி முன் செல்ல தருமம் பின் இறங்கிய மழை குன்ற மனைய அன்மௌழி கவித்தனன் வரும் என்று தழைக்கின்ற உள்ளத்து என்ன முன்னொரு தமியன் செல்றாக விதி முன்னாடி அழைச்சின்னு போறதான், பின்னாடி தர்மமானது இறங்கி பின்னாடியே தொடர்ந்து வர்றது. ராமோ விக்கிரகவான் தர்மகான்னு பின்னாடி ஆரண்ய காண்டத்தில் சொல்ல போறாள். தர்மமே வடிவெடுத்தவன் அந்த பிரபு கிளம்புறவது தர்ம தேவத்துக்கே பின்னாடி தொடர்ந்து வந்துதான். தர்மம் தர்மம்னு வாழ்நாள் முழுக்க தர்மத்துக்காக வாழ்ந்தியே ராமா, அப்படிதானே வாழப்போற பின்னாடி காலமும். தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணக்கூடிய உனக்கு இப்படி ஒரு வனவாசம் வந்துட்டுனா எவனா ஒருத்தன் தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுவனா? எனக்கு இவ்வளவுதான் முக்கியத்துவமா தெரியலையே, நீ எங்க இருக்கியோ நான் கூட இருக்கேன்னு தர்மம் பின்னாடி தருமம் பின் இறங்கியே. ஆமா, விதி முன்னாடி போச்சுன்னு சொன்னா பகவானுக்கு விதி எது? நமக்கு தான் ஜென்மாந்தரத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய வினைய விதின்னு சொல்றோம். பகவானுக்கு ஏது விதி? ரெண்டு விதமா அர்த்தம் பண்ணும். விதி இவனை இழைச்சின்னு போறது அழைச்சின்னு போறதுன்னு சொன்னாக்க இழைக்கின்றேங்கிற பதத்துக்கு வியாக்கியானம் பண்ற போது புண்ணியத்தையும் பாபத்தையும் அனுபவிக்கும்படியா, புண்ணியத்துடைய பலனா இருக்கக்கூடிய சுகத்தையும் பாபத்துடைய பலனா இருக்கக்கூடிய துக்கத்தையும் அனுபவிக்கும்படியா செய்யக்கூடிய விதின்னு அர்த்தம் பண்ண. இழைக்கின்ற விதி முன் செல்ல பகவான் நாராயணன் தான் ராமனா வந்திருக்க, அந்த பகவானுடைய சங்கல்பம் தான் விதி ரூபத்தில் அவனை அழைச்சின்னு போறது. காட்டுக்கு போனோம் அவன் நினைச்சான், அதனால அவனை அழைச்சின்னு போறது விதி அப்படின்னு ஒரு வியாக்கியானம் பண்ணிருக்காள் கம்பராமாயண வியாக்கியானங்கள்ல. இன்னொரு சுவாரஸ்யம், இழைக்கின்ற விதி முன் செல்ல அவ்வளவுதான் சொன்ன, யாருடைய விதின்னு சொல்லல. ராவணனுடைய விதியை ராமனை அழைச்சிட்டு போகுது, அவனுக்கு கடைசி காலம் நெருங்கின்றிருக்கு, அதனால ராமன் அழைச்சின்னு போகுது. இழைக்கின்ற விதி முன் செல்ல தருமம் பின் மழை குன்ற மனையன் மௌழி கவித்தனன் வரும் என்று தழைக்கின்ற உள்ளத்தன் முன்னொரு கௌசல்யா தேவிக்கு மாறி போயிருக்கக்கூடிய விஷயம் தெரியாது. நிறைய தானங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காள், பிராமணர்களுக்கெல்லாம் போஜனம் பண்ணி வச்சுட்டு இருக்காள். சுவாமியை பார்த்த உடனே, ராமா உங்க அப்பா பாரு சத்யசந்தர், சொன்னபடி உனக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க போற. சத்ய பிரதிஜம் பிதரும் ராஜானம் பஷ்ய ராகவா. சுவாமி என்ன பதில் சொல்லுவார்? மௌனமா நிற்கிறார், முகத்துல ஒரு பிரகாசம் இல்லை. கௌசல்யா என்ன தப்பா நினைச்சு விட்டா, நீ ஏன் வாடி இருக்கின்னு எனக்கு தெரியும், நேற்றுக்கு முழுக்க உபவாசமா இருக்கணும், கண் முழிச்சுட்டு இருக்கணும், வசிஷ்டர் சொல்லிவிட்ட, இத்தனை நாள் சேர்ந்தா அப்புறம் உபவாசம் இருந்து உனக்கு பழக்கம் இல்லை, வயிறு வாடி போயிருக்கு, வா முதல்ல உனக்கு சாப்பாடு போடலன்னாலாம். போஜனேன நிமந்திரிதா, நல்ல ஆசனத்தை போட்டு எடையை போட்டு சாப்பாடு போட்டு என்ன ஆள் கௌசல்யே தாயாரோனோ. சுவாமி இயற்கையாகவே
ரொம்ப மிருதுவாக பேசுகிறவ, அதுவும் தன்னை விட வயசில் பெரியவாள், ஸ்தானத்தில் பெரியவாள்னா ரொம்ப மரியாதையால் சுரம் இறங்கி போயிடும். இப்போ காட்டுக்கு வேற போகிறார். சஸ்வபாவ விநீதச்சே கௌஹுரவாச்ச ததானதா பிரஸ்திதோ தண்டகாரண்யம் ஆஹா பிரஷ்டு உபசக்கரமேகே. காட்டுக்கு போகக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய பிரபு அம்மாட்ட விடை பெற்றுக் கொள்றதுக்காக பேசினார். அப்ரஷ்டு உபசக்கரமே தேவி நூனம் நஜானீஷே மகத்பயம் உபஸ்திதம் இதம் தவ சதுக்காய வைஹி தேஹ்யா லக்ஷ்மணஸ்ய ச. அம்மா, உங்களுக்கும் சீதைக்கும் லக்ஷ்மணனுக்கும் பெரிய துக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்துட்டே இருக்கு, அது உங்களுக்கு தெரியாது. ராஜா என்ன உத்தரவு போட்டிருக்காருனாக்க, பரதனுக்கு ராஜ்ய பரிபாலனம் பண்ணக்கூடிய பொறுப்பை கொடுக்கணும், பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு அப்பா உத்தரவு போட்டுட்டார். புனர்தண்டகாரண்யே விவாசயதி தாபசோ பரதாய மகாராஜா யௌவராஜ்யம் பிரயச்சதி மாஹம் புனர்தண்டகாரண்யே விவாசயதி தாபசம். என்ன, காட்டில் போய் 14 வருஷம் வனவாசத்தை மேற்கொள்ளணும், ஜடை தரிக்கணும், நான் மரபுதி தரிக்கணும்னு உத்தரவு பண்ணிருக்க. இந்த மாதிரி தர்பாசனத்துக்கு உரிய காலம் வந்துடுத்து, நீங்கள் ஸ்வர்ணமயமான ஆசனம் போடுறீங்களே, இதை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? கமிஷ்யேதண்டகாரண்யம் கிம் அனேன ஆசனேனமே விஷ்டராசனயோகி காஹலோயம் மாம் உபஸ்திதா. இப்படி சுவாமி சொன்ன உடனே இடி விழுந்தாப்பில் இருக்கு கௌசல்யோடைய தலையில. சா ராகவம் உபாசீனம் சுகார்கா. துக்கத்தை அனுபவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ராமன குழந்தை அடைஞ்சு துக்கத்தை அனுபவிக்கலாமா? அவ சௌக்கியத்தை அனுபவிக்க வேண்டிய கௌசல்யா தேவி. உவாச புருஷோ வியாக்ரம் உபஸ்ருண்வதி லக்ஷ்மணே சாராகவம் உபாசீனம். ராமன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராமனை பார்த்து பேசினாலாம், பக்கத்தில் லக்ஷ்மணே இருந்து கேட்டு இருக்கிற போது பேசினாலாம். யதி புத்திர நஜாயே தாஹா மம சோகாய ராகவா நஸ்ம துக்க மதோ பூயா பஷ்யேய மகம பிரஜாஹா. நீ பல வருஷங்கள் முன்னாடி எனக்கு ஒரு புள்ள பிறக்காம இருந்தா ஒரே ஒரு துக்கத்தோடு என் வாழ்க்கை போயிருக்கும். குழந்தை அடையிற இவள் மலடிங்கிற ஒரு பெயரோடு பேருக்கும். அப்ரஜாஸ்மீதி சந்தாபா நபூயா. வேற ஒரு சோகம் வந்திருக்காது. ஆனால் நீ பிறந்து பல வருஷங்கள் வளர்ந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ யுவராஜாவாக வரப்போறே, மூத்த பிள்ளையாக வந்திருக்கிய மகாராஜாவுக்கு யுவராஜாவாக வரப்போறேன்னு நான் மனக்கோட்டை காட்டியிருந்தேனே, 17 வருஷமாக காத்திருந்துருக்கேன். கீழே ஒரு நாளைக்கு சில நாள் பின்னாடி சொன்னேன், 17 வருஷங்கிறது உபநயனத்திலேருந்து கணக்கு போடக்கூடிய காலம். 7 வயசில் பகவானுக்கு உபநயனமாக இருக்கும் போல் இருக்குது. அதனால 17 24 வயசாகுது, 24 முடிஞ்சு 25 ஆரம்பிக்கிற போது சுவாமி காட்டு கிளம்புற. 17 வருஷம் ஓடிப்பி எடுத்து உனக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைப்பார் ராஜான்னு காத்திருந்தேனே. தசசப்த சவர்ஷாணி தவஜாத்தஸ்ய ராகவா ஆசிதானி பிரகாங்க்ஷந்த்யா மயா துக்க பரிக்ஷயுங்கு நதிஷ்டபூர்வம் கல்யாணம் சுகம் வாபதி பௌருஷே அபி புத்திரே துபஷ்யேயம் இதி நாமாஸ்திதம் மயா. இது மட்டும் சொல்லாத ஒரு விஷயத்தை இத்தனை 24 வருஷத்தில் மனசு திறந்து பிள்ளைகிட்ட சொல்லாத விஷயத்தை இங்கே அந்த துக்கத்தில் சொல்கிறேன். உங்கள் அப்பா மூலமாக நான் எந்த சௌக்கியத்தையும் அனுபவிக்கலேப்பா, புள்ள தலையெடுத்தாவது அந்த துக்கம் நிவர்த்தி அகர்ந்து காத்திருந்தேனே, அதுக்கும் வழி இல்லாமல் போயிடுத்து. இப்போ யார் என்னை பார்த்து உங்களுக்கு ஏதாவது வேணுமாமான்னு கேட்குற அவ்வளோ பணியாட்கள் எல்லாம் அவள்லாம் நாளைக்கு கைகையுடைய புத்தனான பரதன் ராஜாவா வந்து விட்டான்னா திரும்பி பார்க்க மாட்டாளே, கூப்பிட்டா ஏன்னு கேட்க மாட்டாளே. யோகிமாம் சேவதே கஷ்டிது அதவாபி அனுவர்த்ததே கைகேயாக புத்திரமன் வீக்ஷே சஜனூனாபிபாஷதேகே. நான் என்ன பண்ணுவேன், எனக்கு என்ன கதி இருக்கு தெரியலையே. அபஷ்யந்தி தவ முகம் பரிபூர்ண சசி பிரபம் கிருபணா வர்த்தயிஷ்யாமி
எல்லாத்துக்கும் மேல உன்னுடைய பூர்ண சந்திரனை போல இருக்கக்கூடிய முகத்தை நான் பார்க்காமல் 14 வருஷம் என்னமா இருப்பேன் நானா? அபஷ்யந்தி தவ முகம் பரிபூர்ண சசிப்ரவம் கிருபணாவர்த்தயிஷ்யாமீஹி ஜீவிதம் கிருபண ஜீவிகாம். நான் என்னமா வாழ்வேன்னு தெரியலையே. அறம் எனக்கு இதையோ என ஆவி நெய்ந்து இத அடுத்தது என் தெய்வங்கள் இத பிற உரைப்பது என்று கன்று பிரிந்து உழிக்கரவை என்ன கலங்கி கரை கரைந்து கலங்கினாள். தர்மம் ரட்சிக்கும் தர்மம் ரட்சிக்கும்னு சொல்வாளே. இந்த தர்மம் என்ன காப்பாற்றாமல் விட்டு விட்டா? தெய்வங்களை எல்லாம் நான் கூப்பிட்டேனே, தெய்வங்கள்லாம் என்னை ரட்சிக்காமல் விட்டு விட்டானா? ஒரு கன்னுக்குட்டியை விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லாமல் பிரியும்படியான் நிர்பந்தம் ஏற்ற ஏற்பட்ட தாய் பசுவை போல கன்று பிரிந்து உரி கரவை ஒப்ப கரைந்து கலங்கினாள். இப்படியெல்லாம் பலவாறு புலம்புறாள். அப்ப லக்ஷ்மணனுக்கு ஒரு தைரியம் வந்துடுச்சு. அம்மா நீங்க சொல்றதுதான் எனக்கும் அபிப்பிராயம் தான். லக்ஷ்மணன் பேசின பேச்சு எப்படி இருந்ததுன்னா அந்த காலத்துக்கு ரொம்ப உச்சிதமாக தோணுமா? ஆழமாக பார்த்தா அது நிற்காது, மேலிருந்தபடி பார்த்தா லக்ஷ்மண சோழர் தான் சரின்னு தோணும். தற்கால சதிருஷம் வச்சா நரோச்சதே மமாப்பேதது ஆஹர்யே ராகவோவனம் சத்வாராஜ்ய ஸ்ரீயங்கச்சேது ஸ்திரியாவாக்கிய விமோகிதா. தனக்கு உரிமையாக வரவேண்டிய ராஜ்யத்தை விட்டுவிட்டு அண்ணா காட்டுக்கு போகுதாவது? ஒரு ஸ்திரீவுடைய வாக்கியத்தை கேட்டுட்டு தசரதர் ஏதோ அப்பா சொல்லிவிட்டாருன்னா உடனே அண்ணா காட்டுக்கு போகலாமா? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இது நான் பக்கத்தில் இருக்கிற போது வில்லங்கையுமா இருக்கிற போது யாருக்கிட்ட வர முடியும் பார்க்குறேன், சேலஞ்ச் பண்ணுறேன். மயா பார்ஷ்வே சதனுஷா தவகுப்தஸ்ய ராகவா கஸ்திதா. உன்கிட்டக்கு யார் வர முடியும்? கிருதாந்தஸ்ய வதிஷ்டதா யமனே வந்தா கூட கிட்டக்கு வர முடியுமா? கசமர்த்தா அதிகம் கர்த்தும் கிருதாந்தஸ்யே வதிஷ்டதா. ராஜா ஏதோ சொல்லலாம், அவருக்கு ஏதோ வயசான காலத்துல புத்தி கொஞ்சம் தடுமாற்றப்படுத்து போல் இருக்கு. விபரீதச்ச விருத்தச்ச விஷகைச்ச பிரதர்ஷிதா நிருபக்கிவி வனப்ரூயாது சோஹோத்யமானசமன்மதா குரோஹோ அபி அவதிப்தஸ்ய காரியாகாரியம் அஜானதா உற்பதம் பிரதிபன்னஸ்ய காரியம் பவதி சாசனம். குருவா வயசுல பெரியவராக இருக்கலாம், குருனா பெரியவர்னு அர்த்தம், பெரியவராக இருக்கலாம் வயசுலையும் ஸ்தானத்திலையும். ஆனா எதை செய்யறது எதை செய்யப்படாதுன்னு விவேகம் இல்லாமல் போயிடுச்சுனா வயசுல பெரியவாளா இருந்தாலும் அவளையும் கண்டிக்கும்படியான ஒரு நிலை வந்துடுது. காரியம் பவதி சாசனம் அமித்ரபூதோ நிஸ்ஸங்கம் பத்யதாம் பத்யதாம் அபி. கைகேகி வசப்பட்டு ஏதோ தாறுமாறுமா சொல்லிவிட்டார்னா அந்த கிழவரா இருக்கக்கூடிய தசரதில வெட்டி போட்டாலும் சரி கட்டி போட்டாலும் சரி எப்படியாவது நான் உனக்கு பட்டாசியம் நினைச்சு விடுறேன் ராமா. அது ஜொலிக்கக்கூடிய அக்னியா இருக்கட்டும், காடா இருக்கட்டும், இல்ல விஷமா இருக்கட்டும், ராமன் அங்க பிரவேசம் பண்றான்னு தெரிஞ்சா கௌசல்யாதேவியை பார்த்து சொன்ன, முதல்ல நான் பிரவேசம் பண்ணுவேன், நான் இருக்கிற போது என்னை மீறி ஒரு ஆபத்து ராமனுக்கு வரும்படியா விட்டுட மாட்டேன். தீப்தமக்னி மரண்யம் வா எதி ராம பிரவேக்ஷதி பிரவிஷ்டம் தத்ர மாம் தேவி தொம் பூர்வம் அவதாரயாக. ரைட்டாண்டபிள் சாஸ்திரியார் தன்னுடைய லெக்சர்ஸ் சொல்ற போது ஃபைன் சென்டிமெண்ட், நோபல் சென்டிமெண்ட், sentiments such as to be put in letters of gold, but how fiery nirpana kakkarar lakshmanan. Lakshmanan ipdi solraare idhukku enna kaaranam na ramar mele irundha adhigamaana or priyam dhaan kaaranam. Dasharathar mele dvesham nu artham illa. Idha namakku unarthathukaga aduthaapla or shlokam solraar lakshmanasya mahatmanagaanu sonnar valmiki. Odne lakshmanana koraya nenichiraangalo appava
வரம் பண்றேங்கிறார். ஹனிஷ்யே பிதரம் விருத்தம் கைகேயாசக்த மானசம், கைகேயிருத்தியே மனசை வச்சிருக்கக்கூடிய தசரதன் நான் வதம் பண்றேங்கிறார். உடனே மகாபாபின்னு லக்ஷ்மணன் இட போட்டுடாத, அப்பா வதம் பண்றேன்னு சொல்றாரேன்னு. அது வாஸ்தவத்துல அப்பா மேல இருக்கக்கூடிய கோபம் இல்லை, ராமன் மேல இருக்கக்கூடிய அதிகமான பிரியமானது அப்படி பேசும்படியா வச்சிருது. வேதாளர் சாஸ்திரியா சொன்னார், யூ சி அட் அ கிளான்ஸ் ஹவு வைல் லக்ஷ்மணாஸ் கிரேட்டஸ்ட் லவ் வாஸ் ஃபார் ராமா, ராமாஸ் கிரேட்டஸ்ட் லவ் வாஸ் தி லவ் ஆஃப் அன் அப்ட்ராக்ஷன் கால் ரைட். எது தர்மமோ எது நியாயமோ அதுதான் ராமனுக்கு முக்கியம், ராமன் தான் லக்ஷ்மணனுக்கு முக்கியம். அதனால ராமன் மேல இருக்கக்கூடிய அதிகமான ஸ்நேகம் இப்படி பேசும்படியா வைக்கிறது. அதிஸ்நேக பாபசிங்கின்னு சொன்னார் காளிதாசன். இப்படி லக்ஷ்மணன் பேசின உடனே கௌசல்யா தேவிக்கு ஒரு தைரியம் வந்துடுச்சு. இந்த ஒரு நாலஞ்சு சர்க்கங்கள் பார்த்தேன்னா லக்ஷ்மணனும் கௌசல்யும் மாறி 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 சுவாமியை நாலு பக்கத்துலேருந்து கார்னர் பண்ற மாதிரி வாதங்கள்லாம் பண்ற. லக்ஷ்மணன் நம்ம பக்கத்துல இருக்கிறதுக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருக்கான்னு தெரிஞ்ச உடனே கௌசல்யக்கு ஒரு தைரியம் வந்துடுச்சு. மறுபடியும் சொல்ல போற, ஆனா கௌசல்ய சொன்னாலும் லக்ஷ்மண சொன்னாலும் யாரு சொன்னாலும் தன் தர்மத்திலேருந்து சுவாமி கொஞ்சம் கூட விலகாம இருந்திருக்கார். அதான் ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். தர்ம ஜகதி தர்மிஷ்டோ தர்மம் சரிதுமிச்சசி சுசூஷமாம் இகஸ்தஸ்துவம் சரதர்மமனுத்தமம். தர்மத்தை அனுஷ்டிக்கணும்னு நினைச்சேனா ராமா, நீ தர்மத்தை அனுஷ்டிக்கணும்னு நினைக்கிற அவ்வளவுதானே, இங்க இருந்து எனக்கு கைங்கரி மண்ணு, இதை விட ஒசந்த தர்மம் மாத்து கைங்கரிய தவிர வேற ஒசந்த தர்மம் கிடையாது. எதைவ ராஜா பூஜ்யஸ்தே கௌரவேண ததாஹ்யகம் ஸ்வாஹம் நாக மனுஜானாமி நகந்தவ்யம் இதோவனம். ராஜா எப்படி பூஜிக்க வேண்டியவரோ அந்த மாதிரி நானும் மாதாங்கிற முறையில என்ன நீ பூஜிக்க வேண்டியவன், நான் உனக்கு அனுமதி கொடுக்கதே நீ காட்டுக்கு போகக்கூடாது. என்னுடைய வார்த்தையை மீறி காட்டுக்கு போனா நிறையம் பிராப்சசே புத்திர உனக்கு நரகம்தான் காத்துட்டு இருக்கு. பிரம்மஹத்யாம் இவ தர்மாது சமுத்திரகா சரிதாம் பத்பதிகி, என்னை மீறி என் வார்த்தையை மீறி போனா உனக்கு நரகம்தான் காத்துட்டு இருக்கு. என்ன தர்ம சங்கடமா நிலவாருங்கோ சுவாமிக்கு. நான் அடிக்கடி சொல்றதுண்டு, தர்ம சங்கடமே தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணணும்னு நினைக்கிறவருக்கு தான் வரும். தர்மத்தை பற்றி கவலையே படாதவருக்கு தர்ம சங்கடமே வராது. சங்கடம் வருதேங்கிறதுக்காக தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணாமல் அடியோடு விட்டுவிடப்படாது. தர்ம சங்கடத்தை எப்படி ரிசால்வ் பண்ணணும்னு பெரியவா நமக்கு நிறைய கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கா. அதை தெரிஞ்சுண்டு அந்த தர்ம சங்கடத்துக்கு என்ன விதாயம்னு தெரிஞ்சுண்டு அனுஷ்டானம் பண்ணணும். அந்த ஃபேஸ் ஆஃப் இட் கௌசல்யா தேவி சொல்கிறது அன்அசைலபிள் ஆர்குமெண்ட்டாக இருக்கு. நான் அப்பாவுக்கு எவ்வளவு கௌரவமோ அந்த மாதிரி அம்மாவுக்கு கௌரவம் உண்டு. நான் ஒன்று போகிறதுக்கு அனுமதி கொடுக்கல, நீ போகப்படாது, போனால் உனக்கு நரகங்கிற. நாம இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், நமக்கு சௌரியமாக இருக்கக்கூடிய தர்மத்தை எடுத்துருவோம். அம்மாவே சொல்லிருக்கா நீ காட்டுக்கு போகாதேப்பா, அதனால அம்மாவுடைய வாக்கு தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிடுவோம். ஆனால் சுவாமி அம்மாவுடைய வாக்கு முக்கியமா அப்பாவுடைய வாக்கு முக்கியமானு அப்படி போகலை. சாஸ்திரம் தர்மம் என்ன சொல்கிறதோ அதை அம்மாவுக்கு எடுத்து சொல்கிறேன். நூறு முறை இந்த இடத்துல மூலத்தை பாராயணம் பண்ணாலும் புரியாது, வியாக்கியானத்தை பார்த்தால்தான் புரியும். ஏன்னா ஸ்மிருதிகள்ல என்ன சொல்லிவிட்டா, பிது சதகுணம் மாதா கௌரவேன அதிரிச்சதே, அப்பாவை போல நூறு பங்கு அதிகமான கௌரவத்துக்கு உரியவள் தாயார். தாயாரோ போகாதே தடுக்கிறாள், அப்ப காட்டுக்கு போகாமல் இருக்கிறது தானே பகவானோட தர்மம். அந்த பிது சதகுணம் மாதா கௌரவேன அதிரிச்சதேங்கிற வாக்கியத்தை ஸ்மிருதியில பார்த்தா மாத்திரம் போறாது. ராமாயண வியாக்கியானத்தில் பிதுஷதகுணம் மாதா கௌரவேன அதிரிச்சதே இது சுஷ்ரூஷா பரே நது வச்சனகரணே அப்படின்னு வியாக்கியானம் பண்ண. சுஷ்ரூஷ பண்ணுற போது அப்பாவுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியத்தை போல நூறு பங்கு அதிகமான கைங்கரியம் அம்மாவுக்கு பண்ணும். பத்து மாதம் வயத்தில் இடம் கொடுத்தாலும் அவளுக்கு என்ன கைங்கரியம் பண்ணா என்ன, ஆனால் வாக்கிய பரிபாலனம்னு வந்து கொடுத்துனா அப்பாவுடைய வாக்கியத்துக்கு தான் முக்கியத்துவம். நது வச்சனகரணே அப்படின்னு வியாக்கியானம் பண்ணிருக்கேன். தமிழில் ஒரு பழமொழி ஒன்று வந்தது, தாயினும் சிறந்த கோயில் இல்லை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது நீ கோவிலில் போய் என்னமோ மண்டபடியை கொடுத்தேன், அங்கே அர்ச்சனை கொடுத்தேன், அபிஷேகத்துக்கு கொடுத்தேன், ஒரு நாளைக்கு என்னுடைய வகையாக இருக்கட்டும்னு அது கைங்கரியத்துக்கு காணிக்கையெல்லாம் செலுத்திருக்கேன் எல்லாம் சொல்லலாம். ஆனால் தாயாருக்கு ஒருபடி அசஞ்சாதத்துக்கு கூட வழி இல்லாமல் திண்டாட விட்டுட்டேன்னா
அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வம் என்னமா நீ பண்ணக்கூடிய கைங்கரத்துக்கு என்னமா ஏற்றுக்கும். கண்ணுக்கு நேர தெரியக்கூடிய பிரத்யட்சமான தெய்வம் தாயார், பிரத்யட்ச தெய்வத்தை விட்டுட்டு நீ பரோட்ச தெய்வத்துக்கு கைங்கரம் பண்றேன்னு சொன்னால் சுவாமி என்னமா ஏற்றுப்பார். அதே மாதிரி தாயாருக்கு மிஞ்சின ஒரு கோவில் கிடையாது. தாயிலும் சிறந்த கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அப்பாவுடைய வார்த்தைக்கு மேற்பட்ட ஒரு மந்திரம் கிடையாது. வேத மந்திரங்களுக்கு நாம் என்ன கௌரவம் கொடுக்குறோமோ அந்த கௌரவம் அப்பாவுடைய வாக்கு கொடுக்கணும்னு ஒரு சாதாரணமான அர்த்தம். ரொம்ப பேருக்கு பிராமண குலத்தில் பிறந்தவா எல்லாருக்கும் 99.99% தகப்பனார் தான் பிரம்மோபதேசம் பண்ண குருவாக இருப்பார். அதனால் தந்தை சொல்லு சொன்னால் அப்பா சொல்லி கொடுத்த காயத்ரி அதுக்கு மிஞ்சின மந்திரம் கிடையாது. இந்த காயத்ரியா பரோமந்திரகா ந மாதுகு தெய்வதம்பரம் இப்படியெல்லாம் சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. காயத்ரிக்கு மிஞ்சின மந்திரம் கிடையாது, தாயாருக்கு மிஞ்சின ஒரு தெய்வம் கிடையாது. எப்படி மீதி கைங்கரியங்கள்லாம் பண்ணி அம்மாவை கவனிக்காமல் இருந்தால் அவனுக்கு தோஷம் வருமோ, அந்த மாதிரி மீதி சத்காரியங்கள்லாம் பண்ணால் காயத்ரி ஒருத்தன் பண்ணலேனா பெரிய பாபம்தான் வந்து சேருவது. அவஸ்திரோலங்காரா சகதமபி சத்கர்மச்சரித்தம் அப்படின்னு தீட்சிதாய் சொன்னேன். ஒரு பெரிய பிரபு, அவர் இங்கே ஒரு மீட்டிங்க்கு போனோம், டிரைவர் காரை வச்சுன்னு காத்துட்டுருக்க, பர்சனல் அசிஸ்டன்ட் கையில் ரெடியாக அந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனுக்கு வேணுங்கிறதெல்லாம் கம்ப்யூட்டர்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாச்சு. இவர் பனியனை போட்டுட்டார், ஷர்ட்டை போட்டுட்டார், டையை கட்டிட்டார், மேலே பிளேசரை போட்டுட்டார், பேண்ட்டு போட்டுக்காமல் இறங்கி விட்டா எப்படியோ அந்த மாதிரி. நீ பாக்கி சத்காரியங்கள்லாம் நான் விஷ்ணுதாஸ் நாமம் சொல்கிறேன், கோவிலுக்கு போகிறேன், நாமசம் கீர்த்தனம் பண்ணுறேன், கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணுறேன், எல்லாம் பண்ணலாம். சந்தியாவந்தனம் பண்ணாமல் காயத்ரி பண்ணாமல் பண்ணினா அவ்வளவும் பிரயோஜனம் இல்லைன்னு விட்டா. நான் சம்ஸ்கிருதத்தை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணாமல் சதஸுக்காக கொஞ்சம் பக்குவப்படுத்தி சொல்லியிருக்கேன். சம்ஸ்கிருதம் தெரிஞ்சுவா அந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்னு அவாவா தானே தெரிஞ்சுக்கலாம். அவஸ்திரஹா அலங்காரஹா சகலமபி சத்கர்மச்சரித்தம். அதனால ஜீரோவுக்கு வேல்யூ இருக்கா இல்லையான்னு கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும்? வேல்யூ இருக்குதுன்னு சொன்னால் இல்லைன்னு வாதம் பண்ண முடியும், இல்லைன்னு சொன்னால் இருக்குதுன்னு வாதம் பண்ண முடியும். கெட்டிக்கார பையனாக இருந்தான்னா ஜீரோவுக்கு வேல்யூ இருக்கா இல்லையான்னு சொன்னால் அவன் அப்சல்யூட்டாக ஒரு பதில் சொல்ல மாட்டான், கண்டிஷனல் ஆன்சர் தான் சொல்லுவான். ஜீரோ எந்த இடத்துல வர்றதுங்கிறத பொறுத்து வேல்யூ கொடுக்குமா கொடுக்காதாங்கிறத தீர்மானம் பண்ணும் அப்படின்னு சொல்லுவான். ஒன்றுக்கு அப்புறமா வலது பக்கத்தில் ஜீரோ போட்டுட்டே போனால் அது பத்து நூறு ஆயிரம் பதினாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடின்னு ஏழு சைபர் போட்ட உடனே ஒரு கோடியாக போயிடுச்சு. தென் இஸ் அ ஜியாமெட்ரிக்கல் இன்க்ரீஸ் இந்த ப்ரப்போர்ஷன் இந்த வேல்யூ ஆடட். ஆனால் இதுவே ஏழு சைபர் போட்டால் ஒரு கோடி இருக்கே, ஏழு சைபர் போட்டுட்டு அப்புறம் ஒன்றை போட்டால் மினிமல் வேல்யூ தான். ஏழு சைபரை மாத்திரம் போட்டால் ஒன்று போடாமல் வரும், சைபரை மாத்திரம் போட்டால் நில் வேல்யூ. மீது சத்காரியங்கள் எல்லாம் ஜீரோவை போல, காயத்ரிங்கிறது ஒன்றை போல. காயத்ரியை பற்றி சந்தியாமந்தனத்துடைய அங்கமாக தான் சொல்லியிருக்கா. சில பேர் நான் சந்தியானம் பண்ணுறதுலே காயத்ரி மாதம் ஜபம் பண்ணுறேன்னு சொல்லுவாள், அப்படி சொல்லலை. சாஸ்திரம் சொல்லிதானே இந்த காயத்ரிக்கு இத்தனை பெருமையு தெரியும். அதே சாஸ்திரமானது காயத்ரி எப்படி ஜபம் பண்ணணும் எப்போ ஜபம் பண்ணணும்னு சொல்லியிருக்கோனோ, அந்த விதிமுறைகளுக்கு கட்டுப்படாமல் நம்ம இஷ்டத்துக்கு பண்ணலாமோ, அது எப்படி பலத்தை கொடுக்கும்? அதனால் சந்தியாமந்தனத்துடைய அங்கமாக தான் இந்த காயத்ரி பண்ணணும், அவசியம் பண்ணணும். காயத்ரியை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ராமாயண பாராயணமோ பாகவத பாராயணமோ விஷ்ணு சஹஸ்ரநாமமோ சிவபூஜையோ எதுவாக இருந்தாலும் இதுக்கு மேலே பண்ணால்தான் பலத்தை கொடுக்கும். சந்தியாவந்தனம் பண்ணாமல் நித்தியகர்ம அனுஷ்டானம் இல்லாமல் எத்தனை சத்காரியங்கள் பண்ணாலும் அது வரும் சைஃபராட்டமாக அதுக்கு வேல்யூ கிடையாது. பை இட் செல்ஃப் இட் ஹஸ் நோ வேல்யூ. அந்த ஒன்றுக்கு அப்புறமா வரத்துனால்தான் அதுக்கு வேல்யூ வருது. அந்த மாதிரி காயத்ரிக்கு அப்புறமா வரத்துனால்தான் இந்த புண்ணிய காரியங்களுக்கெல்லாம் வேல்யூ. இதை தான் ந காயத்ரியா பரோமந்திரகா ந மாதுகு தெய்வதம்பரம். அங்கங்கே தர்மங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுத்து. இந்த மாதிரி ராமாயணமோ பாகவதமோ பாரத இதிகாசத்தை சிரவணம் பண்ணுற போது யாராவது ஒருத்தர் எடுத்து சொல்லி தெரிஞ்சுட்டா தான் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் அங்கங்கே தர்மத்தை எம்ஃபசைஸ் பண்ணி சொல்ல வேண்டியிருக்கு. இந்த கதையை கேட்கக்கூடியவர்களெல்லாம் யாராவது ஒருத்தருக்காவது இது மட்டும் காயத்ரி பண்ணாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக விட்டு போயிடுத்து சந்தியாவந்தனம், உடனே அடுத்த வேளை சந்தியாவந்தத்துலேருந்து செய்யணும்னு மனசில் தோணி ஆரம்பிச்சு விட்டாலோ, செஞ்சின்னு இருக்கிறவா இன்னொரு பத்து காயத்ரி கூட செய்யணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ரத்தையோடு செய்யணும், மனசில் பட்டு போயிடுச்சுனா ஒத்தருக்குப்பட்டால் கூட இந்த உபன்யாசத்தில் சொல்லக்கூடிய விஷயமானது சார்த்தகமாக போயிடும்.
எல்லாருக்கும் மனசுல பட்டு காயத்ரி பிராமணாளா இருக்கக்கூடிய புருஷால் எல்லாரும் உபநயனமானவா எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணுங்கிறதுக்காக சொல்றது. அந்த காயத்ரி தான் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தகப்பனார் உபதேசம் பண்ணுதானே, அதுக்கு மிஞ்சின ஒரு மந்திரம் இல்லை. வேற ஒரு மந்திரத்தை போய் நீ தேட வேண்டாம். இந்த மந்திரத்தை ஒருத்தன் கெட்டியா பிடிச்சு விட்டான்னா போறும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயினும் சிறந்த கோவில் இல்லை. தாயாருக்கு கைங்கரியம் பண்ணு, ஆனா பிதிர்வாக்கியம்னு பாக்கிய பரிபாலனம் வந்துட்டா பிதிர்வாக்கியத்தை தான் எடுத்துக்கிடும்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கா. அதை மனசுல வச்சுட்டு சுவாமி ரொம்ப பவ்யமா, நான் காட்டுக்கு போய் தான் ஆகணும்னு அடம் பிடிக்கல, தூக்கி எரிஞ்சு பேசல, என்ன வினயம் என்ன பவ்யம். நாஸ்தி சக்தி பிதுர்வாக்கியம் சமதி கிரமிதும் மமாஹ பிரசாதயே த்வாம் சிரசா கந்துமிச்சாம்யகம் வனுகு. அப்பாவுடைய வாக்க மீறத்துக்கு எனக்கு சக்தி இல்லைமா, நீங்க சொல்றது தப்புன்னு சொல்லல, அப்பாவுடைய வாக்கியத்தை மீறத்துக்கு எனக்கு சக்தி இல்லை. தலைபடிந்து உங்கள்கிட்ட நான் நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறேன். நான் காட்டுக்கு போனதுன்னு நானும் ஆசைப்படுறேன். என்ன ஒன்றும் வேண்டாம் இருப்பா, யாரும் காட்டுக்கு அனுப்பல. கந்துமிச்சாம் யகம் வனம் மனம், கந்துமிச்சாம் யகம் வனம். மேல ஒரு மூணு பிரமாணங்கள் சொன்னாய். கண்டு கண்டுன்னு ஒரு மகர்ஷி, நன்னா தர்மங்கள்லாம் தெரிஞ்சவர், அப்பா வார்த்தையை கேட்டு ஒரு கோமாதாவையே வதம் பண்ணலையாவர். கௌர்கதா ஜானதா தர்மம் கண்டுனாபி விபஷ்சிதா. அது மாத்திரம் இல்ல, ஜாமதக்னே நராமேன ரேணுகா ஜனனீ ஸ்வயம் கிருத்தா பரசுனாரண்யே பிதுர்வச்சனகாரினா. ஜமதக்னியுடைய பிள்ளையா இருக்கக்கூடிய பரசுராமர் அப்பாவுடைய வார்த்தையை கேட்டு தாயார தலைய விட்டலையா. நம்ம குலத்திலேயே சகரபுத்திரர்களா இருக்கக்கூடிய சாகரர்கள் 60,000 பேரும் அப்பா சொன்னாங்கிறதுக்காக பூமியை தோண்டிண்டு போற போது உயிரையே இழக்கிறியா. அஸ்மாகஞ்ச குலே பூர்வம் சகரஸ்யாக்யயா பிதுஹு கனத்பிகி சாகரீர் பூமிம் அவாப்தஹ சுமஹான்வதஹ. இதெல்லாம் சொல்லிட்டு லக்ஷ்மணனை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாளாம் சுவாமி. தர்மோஹி பரமோ லோகே தர்மே சர்வம் பிரதிஷ்டிதம் தர்மசம்ஸ்ருதமே தச்ச பிதுர்வச்சனமுத்தமம். தர்மம்தான் எல்லாத்தையும் கூட வசத்திப்பா உலகத்தை, தர்மம்தான் உலகத்துக்கு முழுக்க ஆதாரமா இருக்கு. தர்மோ விஸ்வஸ்ய ஜகத பிரதிஷ்டா அப்படின்னு வேதம் சொல்லித்து அப்பா சொல்லியிருக்கக்கூடிய வாக்கானது தர்மத்தை ஆசிரியச்சிருக்கு. இப்படி சொன்ன உடனே கௌசல்யா தேவி மறுபடியும் ஆரம்பிச்ச, என்னுடைய ஹிருதயம் அது கல் நெஞ்சு நினைக்கிறேன், நீ காட்டுக்கு போறேன் தெரிஞ்ச பொருள் நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன். ஸ்திரம் துஹதயம் மன்யே மமேதம் என்னதீர்யதே பிராவிருஷீவ மகானத்யா ஸ்பிருஷ்டம் கூலம் நவாம்பசா. ஒரு கோட காலத்துல ஜாஸ்தி பிரவாகம் இருக்காது, மழை பெஞ்ச உடனே பிரவாகம் ஜாஸ்தியாக போயிடுத்து நதியில். அந்த வேகமாக நதி ஓடி வரக்கூடிய சமயத்தில் என்னாகும், நதி கரையில் இருக்கக்கூடிய மணலை போய் அரிச்சிருச்சிடும். அந்த மாதிரி இந்த துக்கமானது என் மனசை அரிச்சிருக்காம இருக்கேன். ஸ்திரம் தூணம் ஹிருதயம் மமேதம் நபித்யதே எத் புவினாவதீர்யதே. என்னுடைய ஹிருதயமானது கல்லால் செய்யப்படுது, இரும்பால் செய்யப்படுது நினைக்கிறேன். மமைவ நூனம் மரணம் ந வித்யதே நச்சாவகாசோஸ்தி யமக்ஷயே மமா. யமனுடைய லோகத்துல கூட எனக்கு இடமில்லை போல் இருக்கு, அந்தகன் என்ன இழுத்துன்னு போனோம்னு அவனுக்கு இன்னும் மனசு வரல. எது போல என்ன, பிரசங்கிய சிம்மஹா ருதீ மிருகீமிவே எதந்தகோத்யைவனமாம் ஜிகீர்ஷதி பிரசங்கிய சிம்மஹா ருதீம் மிருகீமிவே. இந்த உதாரணம் ஒரு க்ஷத்திரிய ஸ்திரீ தான் கொடுத்துருக்க முடியும். ஒரு சிம்மத்தை வேட்டையாடணுங்கிறதுக்காக ராஜாவுக்காக ஒரு ஏற்பாடு பண்ண ஆட்கள் எல்லாம்
ராஜா இப்படி உத்தரவு போட்டிருக்காரு, மனுஷா வேணா அந்த ராஜ்யத்தில் இவருடைய பிரஜைகள் வேணா கேட்கலாம், சிம்மம் கேட்குமா? இந்த சிம்மத்துக்கு உயிருக்குனா ஆபத்து வரும்போது இவர் சிம்மத்தை வதம் பண்ணி பெரிய டிராஃபியாக தன் மாளிகையில் டிஸ்பிளே பண்ண போகிறார். அந்த சிம்மம் இவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரணுமே. மக்கான்னு சொல்லுவா, ஒரு மரத்துக்கு மேலே ஒரு டெம்பரரியாக தங்கிறதுக்கு ஒரு இடம் மாதிரி ஒன்று ஏற்பாடு பண்ணிருக்கார். அதுக்கு கீழே ஒரு ஆடை கட்டி வச்சிருக்கார். அந்த ஆடுடைய வாசனைக்கு இது வரணும், வரும்பொழுது ராஜா சிம்மத்தை வதம் பண்ணணும், அப்படி ஏற்பாடு பண்ணிருக்கார். சிம்மத்துக்கு ஒரு நேச்சுரலாக ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒரு இன்ஸ்டிங்க்டை கொடுத்துருக்கானோன்னு சுவாமி, இன்ஸ்டிங் ஃபார் சர்வைவல், இட்ஸ் ஒன் ஆஃப் த வெரி வெரி பேசிக் இன்ஸ்டிங்ஸ். ஆடுடைய வாசனை தெரியுது, ஆனால் இந்த சாதாரணமாக காட்டில் இருக்கக்கூடிய ஆடாக இருந்தால் சிம்மத்துடைய வாசனை அதுக்கு தெரியும், அது ஓடும். ஓடித்துனா அந்த வாசனையுடைய சென்ட் குறைஞ்சுட்டே வரணும், ஏன்னா சிம்மத்தை விட்டு விலகி ஓடுறது. இல்லை சிம்மத்தை நோக்கி ஓடி வருது, தெரியாமல் ஓடி வருதுன்னு சொன்னால் அந்த வாசனை அதிகமாக போகணும். அதிகமாகவும் போதே இந்த வாசனையானது குறையவும் இல்லை, கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. உடனே அந்த சிம்மத்தை தெரிஞ்சுப்படுத்து, ஒரே இடத்துல நிற்காது இந்த ஆடு. யாரோ மனுஷன் ஏற்பாடு பண்ணிருக்கான் போல் இருக்குது, ஒரு ட்ராப் இருக்குது, நாம் போய் மாட்டிக்கப்படாதுன்னு திரும்பியே பார்க்கல. ஒரு நாளாச்சு, ரெண்டு நாளாச்சு, மூணு நாளாச்சு, அந்த ஆடுக்கும் தெரிஞ்சு போயிடுத்து, நம்ம ஆயுஷ்காலம் முடிய போகிறதுன்னு தெரிஞ்சு போயிடுது. ஏதோ சிம்மம் வந்தது, ஒரே பாய்ச்சலாக பாய்ஞ்சது, ஒரே போடா போட்டது, உயிர் போச்சுன்னா அதோடு முடிஞ்சு போயிருக்கும். சிம்மம் இப்போ வருமோ, நாளைக்கு வருமோ, நாளைக்கு வருமோ, எப்போ வருமோ தெரியலையே தெரியலையேன்னு சிம்மத்துக்காக ஏங்கி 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 பயந்து பயந்து வாழ்ந்து, உயிரும் போக மாட்டேங்கிறது, பயமும் போக மாட்டேங்கிறது, அந்த மாதிரி உயிர் போயிடுமோன்னு நினைக்கிறேன், உயிர் போக மாட்டேங்கிறது. இந்த சிம்மத்துக்காக காத்துன்னு இருக்கக்கூடிய ஆடை போல என்னுடைய ஜென்மா உயிர் பிரியாமல் இருக்கே. எதந்த கோத்யவனமாம் ஜிகீர்ஷதி பிரசக்ய சிம்மஹா ருதீம் மிருகீமிவ இதம் துதுக்கம் எதனர்த்த காணிமே விரதா நிதானா நிச்ச சம்யமாச்சகி தபஸ்ச தப்தம் யத் அபத்ய காரணாதீஹி சுனிஷ்பதம் பீஜமிவோக்தமூஷரேகே. எத்தனையோ தர்மங்களையெல்லாம் அனுஷ்டானம் பண்ணேனே, எத்தனையோ விரதங்களையெல்லாம் பரிபாலனம் பண்ணேனே, தெய்வங்கள்லாம் ஆராதிச்சேனே, இத்தனை விரதங்கள், இத்தனை நியமங்கள், இத்தனை ஈஸ்வர ஆராதனம் இவ்வளவும் வீணா போயிடுத்தே. சுனிஷ்பதம் எது போல தெரியுமோ, நல்ல வசத்தியான விதை, அது நல்லா ஒரு விளைச்சல் கொடுக்க வேண்டிய விதை. பாலவனத்தில் போய் விதைச்சு விட்டான்னா எதுவுமே விளையாத மறுபூமியில் போய் விளைச்சு விட்டா அது பிரயோஜனம் உண்டா? மறுபூமியில் போய் வேஸ்டான தானியத்தை போல சுனிஷ்பதம் பீஜமிவோக்தூஷ்மரே அனுபிரஜிஷ்யாமி அகம் துவையை வகௌ சுதுர் பலாவத்சிவானுகாங்கயா. ஒரு தாய் பசு தன்னுடைய கன்றுக்குட்டியை விட்டு பிரிஞ்சிருக்குமா? எங்கே போனாலும் கன்றுக்குட்டி பின்னாடி, இது போகாதா? அந்த மாதிரி உன் பின்னாடி நான் தேடி வரேன்றாமா, கூடவே வரேன், இப்படியெல்லாம் கதறாள். இதை இதே திருஷ்டாந்தம் தான் கம்பர், கன்று பிரிந்துழி கரவை கரவை என்ன கரைந்து கலங்கினாள். ராமா எதைவதே புத்திர பிதா ததாஹம், உங்கள் அப்பா எப்படி கௌரவத்துக்குரியவளோ அதே மாதிரி தான் கௌரவத்துக்குரியவள்னா, நான் உனக்கு அனுமதி கொடுக்கல. ஷயோ முகூர்த்தம் தவசந்நிதானம் மமேக கிருஷ்ணாதபி ஜீவலோகாது. நான் இனிமே உயிர் வாழ்ந்தா என்ன, போகத்தை அனுபவிச்சா என்ன, கிம் ஸ்வதயா மிருத்தேனே, நான் என்ன போகத்தை அனுபவிச்சு என்ன பிரயோஜனம், உன்னை விட்டு பிரிஞ்சிருந்து என்ன பிரயோஜனம், ஒரே ஒரு முகூர்த்தம் உன் பக்கத்தில் உன் முன்னாடி நின்றுட்டா இது வேணுமான்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தில் உலகம் முழுக்க எனக்கு வசமாக இருந்து கொடுத்தனாக்க, இந்த உலகம் முழுக்க வசமாக இருக்கிறது பெருசு இல்லை, ஒரு முகூர்த்தம் உன் முன்னாடி நிற்கிறது இதுதான் பரம ஸ்ரேயஸை கொடுக்கக்கூடியது. ஸ்ரேயோ முகூர்த்தம் தவசந்நிதானம் மமேக கிருஷ்ணாத் அபி ஜீவலோகாத். ரொம்ப ரொம்ப சக்தியான ஸ்லோகம், இது பெரிய விஷயத்தை சொல்லியிருக்கார். அவகாசம் நமக்கு சுஷ்கமாக இருக்கிறதுனால சில ஸ்லோகங்கள்லாம் ஜாஸ்தி வியாக்கியானம் பண்ண முடியலை. இருந்தாலும் பக்தர்கள்லாம் இந்த ஸ்லோகத்தை நன்னா கவனித்து கிரகிக்கணும். பகவானுடைய சந்நிதியில் ஒரு முகூர்த்தம் கிடைச்சி கொடுத்தனா அதுதான் பரமஸ்ரேயஸ். ஸ்ரேயஸ்னு ஒன்று, பிரேயஸ்னு ஒன்று, கீழே ஒரு நாள் சொன்னேன்னு ஞாபகம். ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறது தான் ஸ்ரேயஸ். ஆத்மாவை தவிர வேறு எந்த லாபமாக இருந்தாலும், பிரம்மலோகத்தில் ஏற்படக்கூடிய சுகமாக இருந்தாலும் அது பிரேயஸுங்கிற வார்த்தையில் அடங்கும்.
ஒரு முகூர்த்தம் பகவானுடைய முன்னிலையில் இருந்துட்டா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை போகங்களையும் சேர்த்து திராசுடைய மற்றொரு தட்டில் வச்சு பகவானுடைய சந்நிதியில் ஒரு முகூர்த்தம் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஒரு தட்டில் வச்சா இந்த ஒரு முகூர்த்தம் பகவானுடைய சந்நிதியில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம்தான் கனம் ஜாஸ்தியாக அந்த தட்டு தான் கீழே இறங்கி இருக்கும். ஷயோ முகூர்த்தம் தவ சந்நிதானம் மமேக கிருஷ்ணாதபி ஜீவலோகாத். கிருஷ்ணம்னா பூர்ணம்னு அர்த்தம். உலகம் முழுக்க வந்தால் அது ஒன்றும் ஈடாகாது. பகவானுடைய சந்நிதி முக்கியமாக உலகம் முழுக்க முக்கியமானு கேட்டால் சந்நிதி தான் முக்கியம். அது ஒன்றும் சந்தேகமே இல்லையே. இது எத்தனை மகான்கள் எப்படிகள்லாம் பேசியிருக்காள் பின்னாடி ஏதாவது சந்தர்ப்பத்தில் பார்த்துப்போம். இது மாதிரி நிறைய மகான்கள் லக்ஷ்மண சுவாமி சொல்ல போகிறாள் பகவானுடைய சந்நிதி ஒன்று போகும். பெரிய ஒரு யானை, மதம் பிடிச்ச யானை, காட்டில் போயின்னு இருக்கிறபோது நாலு பக்கத்துலேருந்து ஆட்கள் எல்லாம் நம் யானையை கேப்சர் பண்ணுறதுக்காக வந்திருக்கா அவ சூழ்ந்து நுட்டா. நரைகி இவளுக்கா வீர் அபோக்கியமானஹா மகாகஜா அத்வானம் அனுப்பிரவிஷ்டா பூய பிரஜ்வால விதாபமேனம் நிஷம்ய ராமஹா கருணம் ஜனன்யாக. கையில் ஆளுக்கு ஒரு தீப்பந்தம் கொண்டிருக்கா. அந்த தீப்பந்தத்தால் எரிக்கப்படக்கூடிய சமயத்தில் அந்த யானை எப்படி துணிச்சு போயிடுமோ அந்த மாதிரி அம்மா சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டு சுவாமி துணிச்சாராம். ஒரு பக்கத்தில் ரொம்ப துக்கத்தால் மயங்கி விழாத குழையாக விழுந்திருக்காள் கௌசல்யா தேவி. இன்னொரு பக்கத்தில் ஆதிசேஷனுடைய சுரூபமாக இருக்கக்கூடிய லக்ஷ்மண சுவாமி ஷீரண்டு கிளம்புற இந்த பக்கத்தில் கோபத்தோடு இருக்கக்கூடிய தம்பி, இந்த பக்கத்தில் ஒரேடியாக துக்கத்தில் மயங்கி விழாத குறையாக இருக்கக்கூடிய தாயார், ரெண்டு பேருக்கு நடுவில் தர்மத்தை சொன்னாளாம் சுவாமி. சமாதரஞ்சைவ விசங்க கல்பாம் ஆஹர்த்தஞ்ச சௌமித்ரிமபி பிரதத்தம் தர்மே ஸ்திதா தர்மியமுவாச்ச வாக்கியம் யதா சைஹேவார்கதி தத்ர பக்தும். தர்மத்தை சொல்லது பை ஃபார் தி ஈஸியஸ்ட் ஜாப் இன் தி வேர்ல்ட். தர்மத்தை யார் வேணா சொல்லிவிடலாம், ஆனால் சொன்னது பெருசு இல்லை. தர்மத்தை விட்டு தான் நவலேசம் கூட வழுவாமல் தர்மத்தில் இருந்தபடியே தர்மத்தை சொன்னாள். தர்மே ஸ்திதா தர்மியமுவாச்சவக்கியம். இந்த மாதிரி தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணிண்டே தர்மத்தை சொல்றது என் பிரபு ராமனை தவிர வேற ஒருத்தருக்கு சாத்தியமோன்னு கேட்டாள் வால்மீகி. யதா சயேவார்கதி தத்ர பக்தும். கௌசல்ய வயசில் பெரியவளாக போயிட்டாள், ஸ்தானத்தில் தயாராக போயிட்டாள். அவளுக்கு தர்மம் சொன்னால் அதிக பிரசங்கித்தனமாக போயிடும். அதனால் லக்ஷ்மணனை வியாஜமா வச்சு கௌசல்யா தேவி காதலையும் விழ போகிறது. தர்மார்த்த காமாஹா கிலதா தலோகே சமீக்ஷிதா தர்ம பலோதகேஷு தே தத்ர சர்வே சுரசம்சயம் மே பாரியேவ வஸ்யாபிமதா சுபுத்ர. உலகத்தில் அர்த்தமோ காமமோ இதெல்லாம் தர்மத்துக்கு வசப்பட்டு தர்மத்துக்கு கட்டுப்பட்டு கிடைச்சாதான் க்ஷேமத்தை கொடுக்கும் லக்ஷ்மணா. தர்மத்தை மீறி ஒரு அர்த்தத்தை சம்பாதிச்சாலோ, தர்மத்துக்கு விரோதமான ஒரு போகத்தை அனுபவிக்கணும்னு நினைச்சாலோ அது ஒன்றும் க்ஷேமத்தை கொடுக்காது. எது போல தெரியுமா, ஒரு குடும்பத்தில் குடும்பத்தலைவனாக இருக்கக்கூடிய எஜமானனுக்கு பத்னியும் குழந்தைகளும் வசப்பட்டு கட்டுப்பட்டு இருந்தால்தான் அந்த குடும்பம் மானத்தோடு வாழ முடியும். ஆளாளுக்கு அவாளுக்கு தோன்ற ரீதியில தான் தோன்றுத்தனமாக நடந்து விட்டா குடும்பம் சின்ன பின்னமாக போயிடாதா? அந்த மாதிரி தர்மத்துக்கு வசப்பட்டு அர்த்தம் இருக்கணும். அதனால்தான் மகாலட்சுமியுடைய அஷ்டோத்திரத்தில் தர்ம நிலையாகி நமகான்னு ஒரு நாமம். தர்மம் எங்கே இருக்கோ அங்கே தான் நிலைச்சு நிற்பள். இன்னைக்கு இருக்கே கோடீஸ்வரனாக இருக்கானே தர்மம் இல்லையே அப்படின்னு பார்த்து பிரமிச்சு ஏமாந்து போயிடப்படாது. நாலு தலைமுறைகள் பாருங்கோ ஒரு குடும்பத்தை, நூறு வருஷங்கள் பாருங்கோ, நூறு வருஷம் அப்படியே இருக்கா அந்த ஐஸ்வர்யம் சித்திரமாக போகிறதா இல்லை அபிவிருத்தியாகிறதா? அபிவிருத்தியாகுதுன்னா ஏதோ நல்ல தர்மங்கள்லாம் பண்ணியிருப்பாள். இந்த திரவியத்தை வச்சுட்டு தான் சௌக்கியத்தை அனுபவிச்சா போகாது, தர்ம காரியத்துக்கு நிறைய பண்ணியிருப்பாள். அந்த மாதிரி குடும்பங்கள் தான் ஷெய்ப்பானது மேலே மேலே உத்தரவுத்தர அபிவிருத்தி அடையும். அதனால்தான் தர்ம நிலையாயினமகான்னு மகாலட்சுமிக்கு ஒரு நாமம். அதே மாதிரி போகமும் தர்மத்துக்கு விரோதம் இல்லாமல் இருந்தால்தான் தர்மா விருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரதர்ஷபான்னு பகவான் கீதையில் சொன்னார். தர்மத்துக்கு கட்டுப்பட்டு அர்த்தமும் காமமும் இருக்கணும். ஒரு எஜமானனுக்கு கட்டுப்பட்டு பத்னியும் குழந்தைகளும் இருக்கிற மாதிரி தேதத்ரசர்வேஸ்துரசன்னிவிஷ்டாக. ஒரு மனுஷன் வரும் அர்த்தம் மாத்திரம் போரும் நினைச்சுட்டானே ஆனால் அவனும் உலகத்தில் கொண்டாடப்பட மாட்டான். போகம் மாத்திரம் போரும் நினைக்கக்கூடியவரையும் யாரும் கொண்டாடப்பட மாட்டா. துவேஷோபவத்யர்த்த பரோஹிலோகே
காகமாத்மஜா கல்வபின பிரசஸ்தா. ஒருத்தனுக்கு உடம்புல ஏதோ ஒரு வியாதி வந்துடுச்சு, அப்ப வியாதியை குணப்படுத்துறது தான் அவனுடைய தர்மம். அந்த சமயத்துல அர்த்தத்தை பார்க்க முடியுமோ? நான் பணம் செலவழிக்க மாட்டேன் மருந்துக்குன்னு சொன்னா வியாதி குணமாகுமா? இல்ல காமத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன், நாக்குக்கு எப்படி தேவையோ அப்படி சாப்பிடுவேன், ஆகாரத்தை நியமத்தை அனுஷ்டிக்க மாட்டேன்னு சொன்னா வியாதி குணமாகுமா? அதனால தர்மத்துக்கு கட்டுப்பட்டு பணமும் காமம்னு சொல்லக்கூடிய சித்தின்பம் எல்லாமே தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். குருஷ்சராஜா சபிதா சவருத்தா குரோதாத் பிரகர்ஷாத் எதிவா பிகாமாத் யத்வியாதிஷத்கார்யமவேக்ஷதர்மம் கஸ்தம் ந குர்யாத் அனுஷம்சவிருத்தி. வயசால பெரியவர், ஸ்தானத்தால ராஜா, உறவால நமக்கு அப்பா. அவர் கோபத்தாலேயோ காமத்தாலேயோ இல்லை வேற எந்த காரணத்தால வேணா ஒரு உத்தரவு போடட்டும், அந்த உத்தரவை பரிபாலனம் பண்ணிருந்தாலே நமக்கு தர்மம். ஏன் ஒரு உத்தரவு போட்டார்னு கேட்கறதுக்கு நமக்கு உரிமை உண்டா? மயாச்சை வபவத்யாச்சை, இன்னொரு இடத்துல சொன்ன இதே கௌசல்யிட்ட பேசுற போதுதான், மயாச்சை வபவத்யாச்சே சுமித் லக்ஷ்மணே சுமித்ரா சுமித்ரையா லக்ஷ்மணேன சாஹ. சீதையா இருந்தாலும் லக்ஷ்மணா இருந்தாலும் சுமித்ரையா இருந்தாலும் நானா இருந்தாலும் கௌசல்யா அம்மா நீங்களா இருந்தாலும் ராஜா என்ன சொல்றாரோ அதை கேட்கறது, இதுதான் சனாதனமான தர்மம். அதனால அவர் இங்க உயிரோடு இருக்கிற பொழுது என்னோட கூட வரேன், தாய் பசு கந்துக்குட்டிக்கு பின்னாடி வர மாதிரி வரேன்னு சொல்றேனே, தஸ்மின் புனர் ஜீவதி தர்மராஜே விசேஷதஸ்வே பதிவர்த்தமானி. தன்னுடைய தர்மத்தை விட்டு விலகாமல் இருக்க, அப்படி இருக்கிற பொழுது அவரை விட்டுட்டு வரலாமா? கதம் ஸ்விதன்யா விதவே வன ரீஹி. புருஷன் இல்லாத ஸ்திரீ பையனோட போய் இருக்கலாம், புருஷன் இல்லாத ஒரு விதவ ஸ்திரீயை போல அப்பா இருக்கிற போது அவர் முட்டுட்டு என் கூட வரேன்னு சொல்றாளே, அது சரியா? இப்படியெல்லாம் சொல்லிட்டு பிரசாதயன் நர ரிஷபஸ்வமாதரம் பராக்கிரமாது ஜிகமிஷுரேவ தண்டகானி அதானுஜம் பிரிஷம் அனுஷாஸ்ய தர்சனம் சகாரதாம் ஹிருதிஜனனியும் பிரதக்ஷிணம். சமாதானம் சொல்லிட்டு அம்மாவுக்கு எடுத்து நாம் தர்மத்தை சொல்லும்படியா வந்துட்டேன்னு சுவாமிக்கு உள்ளூர தாபமா? அம்மாவுக்கு போய் பிள்ளை சொல்லாமா? வயசு சின்னவா பெரியவாடு தர்மம் சொல்லாமா? தன்னுடைய பராக்கிரமத்தால தண்டகாரணத்துல போனா எந்த ஆபத்து வந்தாலும் சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு கான்பிடன்ஸ் இருக்கு மனசுல. தம்பிக்கு எடுத்து தன் சித்தாந்தத்தை சொல்லிட்டு தர்மம்தான் முக்கியம். இப்ப நானே ராஜ்யத்தை கிரீச்சுலாம் பட்டாபிஷேகம் பண்ணிக்கலாம், ராஜாவா இருக்கலாம், ஆனா என்னைக்கோ ஒரு நாளைக்கு தர்மராஜாவுக்கு பின்னாடி போய் நிற்கணுமே. நீ இந்த மாதிரி தர்மத்தை மீறினியேன்னு கேட்டா பதில் இல்லையே. தர்மம் தானே முக்கியம், சத்தியம் தானே முக்கியம். இப்படி தம்பிக்கு எடுத்து சொல்லிவிட்டு தாயாருக்கு தர்மத்தை சொல்லும்படியா வந்துவிட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு மனசுல தாயார பிரதட்சிணம் நமஸ்காரம் பண்ணாலும் பிரசாதயன் நர ரிஷபஸ்வமாதரம் பராக்கிரமாது ஜிகமிஷுரேவ தண்டகானி அதானுஜம் பிரிஷம் அனுஷாஸ்ய தர்சனம் சகாரதாம் ஹிருதி ஜனனியும் பிரதக்ஷிணம். மறுபடியும் லக்ஷ்மணனை பார்த்து சொன்னேன், லக்ஷ்மணா வருத்தப்படாத, நாம ராஜ்யத்தை இழக்கிறோம், ராஜ்யஸ்ரீ கையை விட்டு நழுவி போறான்னு வருத்தப்படாதே. மாஸ்ம லக்ஷ்மண சந்தாபம் காஷீஹி லக்ஷ்மியா விபர்யயே ராஜ்யம் வா வனவாசோ வா வனவாசோ மகோதய. ராஜ்யம் வேணுமா வனவாசம் வேணுமான்னு யாராவது கேட்டா வனவாசத்தால் தான் நமக்கு பெரிய க்ஷேமம்னு அதைதான் நான் தேர்ந்திருப்பேன். இது ஒரு பெரிய ஒரு மகா வாக்கியம் மட்டுமா இருக்கு பகவானுடைய வார்த்தையிலேருந்து வந்திருக்கு. காட்டுக்கு மாத்திரம் பகவான் போகாம இருந்தா எத்தனையோ விஷயங்கள் தெரியாம போயிருக்குமே சுவாமிக்கு. சுக்ரீவனோட சக்கியம் கிடைச்சிருக்குமா? இல்ல ரிஷிகளுடைய தர்சனம் தான் கிடைச்சிருக்குமா? சீதையுடைய பாதிவிருத்தியம் உலகத்துக்கு தெரிஞ்சிருக்குமா? லக்ஷ்மணனுடைய பக்தியும் பரதனுடைய பக்தியும் ஆஞ்சநேயனுடைய பக்தியும் விபீஷனுடைய சரணாகதி இவ்வளவுக்கும் காரணம் அந்த வனவாசம் தானே. பின்னாடி திரும்பி வரும்போது கைகையுடைய சரணத்துல போய் நமஸ்காரம் பண்ணாலும் நாடகத்துல ஒரு ஸ்லோகம், அது கடைசி நாள் அன்னைக்கு பட்டாபிஷேகத்தை அன்னைக்கு வரும்னு நினைக்கிறேன். அதனால காட்டுக்கு போனதுனால்தான் இத்தனை சௌக்கியங்களும் இத்தனை க்ஷேமங்களையும் அடைய முடிகிறது. வாழ்க்கையிலேயே
உனக்கு ஈஸியாக ஒரு ஆப்ஷன் வேணுமா, கஷ்டமான ஒரு ஆப்ஷன் ஆனால் ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆப்ஷன் வேணுமான்னு கேட்டால், ஈஸியான ஆப்ஷன் எடுத்துக்கக்கூடியவனுக்கு வாழ்க்கையில் பெரிய க்ஷேமங்களை பார்க்க முடியாது. ஒரு பெரிய மேதை சொல்லியிருக்கார், வி வுட் டினை அவர் செல்ஸ் அவர் கிரேட்டஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இஃப் யூ ஆர் டு பி கிவன் தி சாய்ஸ் ஆஃப் அவர் சாரோஸ். நீ இந்த துக்கத்தை அனுபவிக்கிறியா வேண்டாமான்னு நம்மளை கேட்டுண்டு பகவான் துக்கத்தை கொடுக்கறதா இருந்தால், தி ஆப்பர்ச்சுனிட்டி டு கம் அன்ஸ்கேத் ஃப்ரம் தி கிரேட் சஃபரிங் தட் சாரோ இம்போசஸ் ஆன் அஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தெரியாமல் போயிடும். நெருப்பில் போட்டு தங்கத்தை உருக்கினால்தான் அசல் தங்கம் என்ன, அதில் கலப்பிடமாக இருக்கக்கூடிய ஆதாயம் என்னன்னு தெரியும். அதனால்தான் காளிதாசன் ரகுவம்சத்துடைய ஆரம்பத்தில் சொன்ன, சாதுக்களெல்லாம் கேட்கணும் இந்த கிரந்தத்தை. சாதுக்கள் கேட்டால்தான் எது சரி எது சாது எது சாது இல்லைன்னு தெரியும். நெருப்பில் போட்டால்தான் அசல் தங்கம் என்ன கலப்பிடம் என்னன்னு தெரியும். தம் சந்தா ஸ்ரோது மருகந்தி சதசத் வியக்தி கேதவ ஹேம்நாசம் லக்ஷதே யக்னவு விசுத்திகி ஷாமிகா பிவஹா. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாடம், குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டிய பாடம், பெற்றோர்களுக்கு தாத்தா பாட்டிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கடன். ரொம்பவே இன்னைக்கு சின்ன வயசில் கஷ்டப்பட்டு இன்னைக்கு நல்லா வந்திருக்கலாம். அப்படி வந்திருக்கக்கூடிய மாதா பிதாக்கள் எல்லாருக்கும் யூனிவர்சலாக என்ன என்ன இருக்கும், நாம தான் கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம குழந்தைகள் கஷ்டப்படாமல் இருக்கணும்னு நினைப்பா. அது தப்பான எண்ணமே இல்லை, நியாயமான எண்ணம். எந்த அப்பா அம்மாவுக்கும் எந்த தாத்தா பாட்டிக்கும் அப்படி தான் இருக்கும். குழந்தைகள் கஷ்டப்படணும்னு யாரும் நினைக்கல, கஷ்டப்பட வேண்டாம். ஆனால் கஷ்டம் என்னன்னு தெரியணும். லைஃப் இஸ் நாட் அ பெட் ஆஃப் ரோசஸ் அப்படின்னு குழந்தைகளுக்கு தெரியணும். என்ன இருந்து பல குடும்பங்களில் ரெண்டு பேரும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறா, குழந்தைக்கு குவாலிட்டி டைம் ஏதோ சொல்கிறாட, இதுவரை அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. தெர் இஸ் அ கில்ட் காம்ப்ளெக்ஸ், குழந்தையை நாம் சரியாக கவனிக்க முடியலேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி மனசில் இருக்கிறதுனால என்ன பண்ணுறா, தே வாண்ட் டு ட்ரை டு மேக் அப் ஃபார் இட் பை மெட்டீரியல் ப்ரெசன்ஸ் அண்ட் கிஃப்ட்ஸ். குழந்தை கேட்குறது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து விட்றா, அதனால குழந்தைக்கு திருப்தி ஏற்படும் நினைக்கிறா. இன்டைரக்ட்லி வாட் இஸ் த மெசேஜ் தட் வி ஆர் கன்வேயிங் டு தி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், எது கேட்டாலும் கிடைக்கும், வாழ்க்கையில் நாம் நினைச்சதெல்லாம் அடைய முடியும்னு ஒரு மெசேஜ்னா கொடுக்குறோம். வாஸ்தவத்தில் வாழ்க்கை அப்படி இல்லை, நாம் நினைச்சதெல்லாத்தையும் அடைய முடியாது. சில விஷயத்தை அடைய முடியும், அடைய முடியாத விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். அடைஞ்சாலும் அடைய முடியாமல் போனாலும் நம்முடைய மனசு ஒரே ஸ்திதியில், தெர் மஸ்ட் பி அன் ஈக்வானிமிட்டி ஆஃப் மைண்ட், வெதர் யூ ஆர் ஏபிள் டு அச்சீவ் ஆர் யூ ஆர் அனேபிள் டு அச்சீவ் வாட் எவர் யூ வாண்ட் டு டூ. சித்த சித்தியோகோ நிர்விகாரகா கர்த்தா சாத்விக உச்சதேன்னு கீதையில் பகவான் சொன்னார். ஒரு காரியம் சித்தி அடைஞ்சாலும் சித்தி அடையாமல் போனாலும் மனசு மாறாமல் இருக்கக்கூடியவன்தான் சாத்விகமான கர்த்தா. அதனால இதை சில சமயங்களில் குழந்தைகள் கேட்கக்கூடிய விஷயத்துக்கு இல்லைன்னு சொல்லும்படியான சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். அவளுக்கு இட் இஸ் அன் இன்டைரக்ட் மெசேஜ், கேட்டதெல்லாம் கிடைக்கும் நினைக்காதே. லைஃப்பில் யூ ஆர் ப்ரிப்பேரிங் யுவர் சைல்டு டு ஃபேஸ் லைஃப் இன் தி ரா. எத்தனை நாளைக்கு அப்பா அம்மா நிழலில் இருக்க முடியும், என்றைக்கோ ஒரு நாளைக்கு அந்த நிழல் கீழே வரப்போகிறது. தனியாக வாழ்க்கையை சந்திக்கும்படியான ஒரு சந்தர்ப்பம் பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ வரதான் போகிறது. அப்போ வரபோது எப்படி ஃபேஸ் பண்ணுங்கிறத நாம் சொல்லி கொடுக்கணும். ஜலத்தில் இறங்கினாதான் நீச்சல் வரும், அதனால் ஜலத்தையே குழந்தை போகப்படாதுன்னு சொன்னால் நீச்சல் வராது. நாம் என்ன செய்யலாம், அப்பா அம்மாங்கிற முறையில் பெரியவாங்கிற முறையில் நீ கரையில் நின்றுட்டு உனக்கு கொஞ்சம் கூட ஏதாவது சிரமம் இருக்கிற மாதிரி இருந்தால் லைஃப் கார்டு மாதிரி உன்னை காப்பாற்றுறது, நான் இங்கே இருக்கேன், ஐ ஆம் தேர் அஸ் அ பேக்கப் சப்போர்ட். ஆனால் ஜலத்தில் நீச்சல் நீ தான் படித்தாலும், வாழ்க்கையில் நீ தான் சமாளிக்கிறது எப்படின்னு, எல்லா சந்தர்ப்பங்களையும் எப்படி டீல் பண்ணுறதுன்னு யாருமே எந்த குழந்தைக்கும் எந்த அப்பா அம்மாவும் சொல்லிக் கொடுக்க முடியாது. பிகாஸ் தி அகேஷன்ஸ் தட் ஸ்ப்ரிங் இன் லைஃப் ஆர் இன்னியூமரபிள். எதை எப்படி டீல் பண்ணுங்கிறது ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் சொல்லித்தர முடியாது. வாட் யூ கேன் டூ ஆஸ் ஒன் கிரேட் மேன் செட், யூ கேன் ஒன்லி கிவ் யுவர் சில்ட்ரன் ஏ குட் எஜுகேஷன் அண்ட் இன்ஸ்டில் ஏ லாட் ஆஃப் காமன் சென்ஸ் இன் டு தெம் அண்ட் தென் லீவ் தெம் டு ஃபெண்ட் ஃபார் தெம்செல்ஸ் இன் லைஃப். வேற ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஹோம் ட்ரூத்ஸ் ராமாயணத்துலேருந்து. ராஜ்யம் வேணுமா வனவாசம் வேணுமான்னு கேட்டால் ராஜ்யம் வேணும் தானே நாம் நினைப்போம். சுவாமி சொல்கிறார் வனவாசம் தான் பெரிய க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியது, வனவாசோ மகோதயா. இதை ரொம்ப முக்கியமான ஒரு பாடமாக இன்னைக்கு உபன்யாசத்துலேருந்து ஒரு டேக்அவேயாக எடுத்துக்கணும். ஷேக்ஸ்பியர் வால்மீகி படிச்சதுக்கு நியாயமே இல்லை, ஆனால் கிரேட் மைண்ட்ஸ் ஆல்வேஸ் திங்க் அதே. ஷேக்ஸ்பியர் எழுதினா ரொம்ப அழகாக,
Sweet are the uses of adversity, which, like the toad, ungainly and venomous, bears yet a precious jewel on its head. And this our life, exempt from public haunt, finds tongues in trees, books in the running brooks, sermons in stones, and good in everything. Another, adversity is the greatest teacher in life. No amount of prosperity can teach you that much in life as a dose of adversity can, provided you know how to draw the lessons from adversity. You should know how to convert your weakness into your strength, how to convert every threat into an opportunity. இதானே SWOT analysis management சொல்லி கொடுக்கற சுவாமி அரை ஸ்லோகத்தை சம்மரைஸ் பண்ணிட்டாலே சுவாமி ஒன்னு மட்டும் ராயல்டி கேட்கல. இதை படிக்கிறதுக்கு மேனேஜ்மெண்ட் கோர்ஸ்ல சேரணும், இத்தனை லட்சக்கணக்கான ரூபாய் கட்டணும்னு சொல்லல. அரை ஸ்லோகம் போற போக்குல ராஜ்யம் வா வனவாசோ வா வனவாசோ மகோதயா கம்மன். ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னார், கோடை காலத்துல உஷ்ணம் ஜாஸ்தியா இருக்கு, நதியில ஜலமே இல்லாம வத்தி போயிடுச்சுன்னா நதியுடைய குற்றமா? அந்த மாதிரி பெற்றெடுத்த தகப்பனார் காட்டுக்கு போனோம்னு நினைப்பற, வளர்த்த தாயார் தான் அதுக்கு காரணமா இருப்படா, கூட பிறந்த பிராதா தான் அதுக்கு உடந்தையா இருந்துருவனா, இவா யாருமே காரணம் இல்லைப்பா, நமக்கு வந்திருக்கக்கூடிய துக்கத்துக்கு யாரு காரணம் தெரியுமா? நதியின் பிணை பிழை அன்று நறும்புணல் இன்மை அற்றே பதியின் பிழை அன்று பயந்து நம்மை புறந்தாள் மதியின் பிழை அன்று மகன் பிழை அன்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கு என்னை வெகுண்டது என்ற. இது விதியுடைய விளையாட்டு, யார சொல்லி எந்த பிரயோஜனம்? லக்ஷ்மணுக்கு பொறுக்கல. விக்லவகாவீர் யஹீனோயா சதைவம் அனுவர்த்ததே வீராக சம்பாவிதாத்மானஹா நதெய்வம் அனுவர்த்ததே. நல்ல வீரர்களா இருக்கக்கூடியவா விதியை பத்தி பேசுவாளா? கையாலாகாதவன் பேசக்கூடிய பேச்சுனா விதியாருது. என்னுடைய கையில இருக்கக்கூடிய வில்லோ கத்தியோ இது ஒன்றும் சோபைக்காக அலங்காரத்துக்காக கொது வச்ச பொம்மையாட்டுமா இல்லை. நாசிராபந்தனார்த்தாயே நசராஹா ஸ்தம்பகேதவஹா நபுஷார்த்தௌ இமௌ பாஹு நதனுர்பூஷணாய மே நாஹசிஹி ஆபந்தனார்த்தாயே நசராஹா ஸ்தம்பகேதவஹா. உதிக்கும் உடை உறுதியன ஊதை பொங்க கொதிக்கும் மனு எங்கனும் ஆற்றுவன் கோள் இழைத்தாள் மதிக்கும் மதியாகும் முதல்வானவர்க்கும் வரிதாம் விதிக்கும் விதியாகும் என் வில் தொழில் காண்டி என்ற. தெய்வங்களுக்கும் தெய்வமாக விதிக்கும் விதியா என்னுடைய கையில் இருக்கக்கூடிய வில் இருக்கு, அதுக்காச்சு எனக்காச்சு பார்த்துடுறேன் ஒரு கை அப்படின்னு ஒரே வேகத்தோட பேசக்கூடிய லக்ஷ்மணனுடைய கண்ணுல கண்ணீர் மல்கி நிற்கிறதா. உடனே விமிருஜபாஷ்பம் பரிசாந்தியசகிருத்து சலக்ஷ்மணம் ராகபவம் ஷவர்தனகா உவாச்ச பித்ரோகோ வச்சனே வியவஸ்திதம் நிபோதமே ஏஷ நிபோதமாம் ஏஷகி சௌமிய சத்பதா. தன்னுடைய கையால லக்ஷ்மணனுடைய கண்ணில் மல்கி நிற்கக்கூடிய கண்ணீரை தொடச்சி கொடுத்து ரொம்ப சாந்தமா சௌமியமா சுவாமி சொன்ன, நீ என்ன வேணா சொல்லு லக்ஷ்மணா, அப்பாவுடைய வார்த்தையை ரட்சிக்கணும். உவாச்ச பித்ரோகோன்னு இருக்கு த்விவச்சனங்க, அப்பா அம்மா கைகேயும் தசரதும் சொன்ன வார்த்தையை ரட்சிக்கணும். இதுதான் சனாதனமான தர்மம், அதுல தீர்மானமா இருக்கேன். உவாச்ச பித்ரோகோ வச்சனே வியவஸ்திதம் நிபோதமாம் ஏஷகி சௌமிய சத்பதா. ராஜாஜி ரொம்ப அழகா இந்த இடத்த பாரஃப்ரைஸ் பண்ற மாதிரி எழுதின தன்னுடைய ராமாயணத்துல. அண்ட் ஹி வைப் வித் ஹிஸ் ஹேண்ட் த டியர்ஸ் ஃப்ரம் லக்ஷ்மணாஸ் ஐஸ் வென் ஸ்ரீராமா டிட் சோ லக்ஷ்மணா குரு காம் ஃபார் தி அஃபெக்ஷனேட் மேஜிக் ஆஃப் ராமாஸ் டச் குட் ஒர்க் ஒண்டர்ஸ். வாயால் சொல்லி புரிய வச்சு கன்வின்ஸ் பண்ண முடியாத லக்ஷ்மணனை கையுடைய ஸ்பர்ஷத்தால் சாந்தப்படுத்திவிட்டார். இது புராண காலத்துல தேதாயுகத்துல ராமாவதார காலத்துல அயோத்தியில நடந்தது. கலியுகத்துல 20வது நூற்றாண்டுல இதுக்கு பேரல் ஒன்று நடந்தது. பல வருஷங்கள் முன்னாடி பாம்பேல உபன்யாசுக்காக நான் பேருந்தேன், அங்கே ரிக்வேத கணபாராயணம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தா. ரிக்வேத கணபாட்டுகள் பல பேர்
வந்திருந்தா நான் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃப்ளாட்டில் தங்கியிருந்தோம். அன்றைக்கி சித்திரை 1ஆம் தேதி சாயங்காலம் ஒரு 4:30 5 மணி இருக்கும், ஏதோ பேசியிருந்தோம். அப்போ ஒரு பெரிய கணபாட்டிகள், ரொம்ப ஆச்சாரசீலர், வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர், எங்கிட்ட பக்கத்தில் இருக்கிற பாக்கி இருக்கிறவங்களும் சேர்ந்து தான், எல்லாரும் சேர்ந்து தான் கேட்டிருந்தார். தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை ஒரு 1/2 மணி நேரம் சொல்லி கண்ணால் கண்ணீர் பெருக்கி அழுதார். இன்னைக்கு எங்கள்கிட்ட சொல்கிற பொழுது அவர் கிரகஸ்தர், இந்த சம்பவம் நடக்கிற பொழுது அவர் பிரம்மச்சாரி. வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் மகாபெரிவாள்கிட்ட ரொம்ப அத்தியந்த பக்தி அவருக்கு. கனாந்தம் அத்தியனம் பண்ணிட்டு எங்கேயோ ஒரு பாடசாலையில் அவர் பாடசாலை வாத்தியாராக இருந்தார். ஒரு 40 வருஷம் முன்னாடி 45 வருஷம் முன்னாடி பாடசாலை வாத்தியாருக்கெல்லாம் என்ன சம்பளம் இருக்கும்னு நினச்சி பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டோம். இன்னைக்கு ஒரு வேளை மோறிஞ்சாது கூட காணாது. இருந்தாலும் நம்ம தர்மம் முக்கியம், குழந்தைகளுக்கு வேதத்தை சொல்லிக் கொடுக்கணும், வித்தை நம்மோடு நிற்கப்படாதுன்னு வாழ்க்கை முழுக்க தியாகம் பண்ணிருக்கா அந்த மகான்களெல்லாம். அவருக்கு சகோதரர்கள் சில பேர் இருந்தால், அப்பாவுக்கு வயசாகிடுத்து, அப்பாவால் சம்பாதிக்க முடியாது, இவர் தான் சம்பாதிச்சு அந்த குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வரணும், குழந்தைகளுக்கெல்லாம் சகோதரிகளுக்கெல்லாம் விவாகம் பண்ணி கொடுக்கணும். பாடசாலை வாத்தியாராக ரொம்ப சொல்பமான சம்பளத்துக்கு இவர் வேலை பார்த்துட்டு இருக்கிற போது ஜெர்மனியிலேருந்து இவருக்கு ஒரு ஆஃபர் வந்தது. ஒரு 3000 ரூபா கொடுத்துடுறோம் உங்களுக்கு. அப்போ வேதத்தை ஏதோ ரிசர்ச் பண்ணுறா, இவர் போய் வேதம் சொல்ல வேண்டியது. நான் சொல்கிற காலத்தில் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஆஃப் கம்பெனிஸ் ஃபார் ட்ராயிங் இஸ் 3000 ருபீஸ் சேலரி. 3000 ரூபாங்கிறது இவர் சொப்பனத்தில் நினைச்சே பார்க்க முடியாது. கண்ணால் ஒரே சமயத்தில் கண்ணால் கூட பார்த்துருக்க முடியாது. 3000 ரூபாய் 3000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்ன உடனே சகோதரிகள்லாம் இருக்கா விவாகத்துக்கு. இவர் என்ன பண்ணார், இந்த பாஸ்போர்ட் விசா டிக்கெட்டை முத கொண்டு ஏற்பாடு பண்ணி வச்சாச்சு. அவள் அப்பா கேட்டாராம், எல்லாத்துக்கும் பெரியவாழ்கிட்ட போயிட்டு வருவியே, நீ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பெரியவாளை ஒரு முறை தரிசனம் பண்ண வேண்டாமா? பெரியவாழ்கிட்ட போனால் வேண்டாம், கடல் தாண்டி போக வேண்டாம், பிராமணன் தான், சொந்துவா பெரியவா, உங்கள் பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டாமா, நான் என்ன பண்ணுவேன்னு கையை பிரிச்சிருக்கேன். பெரியவருக்கும் ஒன்றும் பதில் சொல்ல முடியல, பொண்ணை பற்றி வச்சுருந்துருக்கேன், விவாகம் பண்ணி கொடுக்கறதுக்கு வசதி இல்லை. சரி, நீ பெரியவாழ்கிட்ட போய் அனுமதி வாங்கிக்க வேண்டாம், சும்மா வெறுமனை தரிசனம் பண்ணி ஒரு வந்தனம் பண்ணிட்டு வா. சரின்னு ஒருத்தருந்து அன்னைக்கு வீட்டு வாசத்தின் நேரம் படுத்துட்டு இருக்கார் பிரம்மச்சாரியா இந்த கணபாடிகள். கார்த்தால வடிகார்த்தால 3 மணிக்கு ஒரு சொப்பனம், பெரியவா மகாபெரிவா சொப்னத்தை தோணி உடம்பெல்லாம் அப்படி வருடி கொடுத்து, என்னை விட்டுட்டு நீ போப்பறியா அப்படின்னு வாஞ்சியோடு கேட்குறா. இவர் ஒன்றும் பதில் சொல்லலை. கொஞ்ச நாளில் எழுந்துவிட்டார், பிராதஸ்தானம் அனுஷ்டானத்தெல்லாம் முடிச்சுண்டு இவர் மட்டும் பெரியவாள் தரிசனம் பண்ணதுக்காக கிளம்பி வந்துவிட்டார். ஒரு நாள் யாத்திரை பண்ணோம், பெரியவா வேற எங்கேயோ யாத்திராஸ்தானத்தில் இருக்கா. அடுத்த நாள் இன்னைக்கியோ அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ பெரியவா சன்னிதியில் இவர் வந்து சேர்ற போது பெரிய சதஸ் ஒன்று நடக்கிறது. வேத பண்டிதாள், சாஸ்திர பண்டிதாளெலாம் நிறைய பேர் கூடியிருக்கார். இவர் ஒரு 20 வயசு இருக்கும், ஒரு பிரம்மச்சாரி. பெரியவா சன்னிதியில் நுழைஞ்சார். நுழைஞ்ச உடனே பெரியவா கேட்டாலாம், என்ன மாதிரி சன்னியாசிகளை பார்த்தா உங்கள் சம்பிரதாயத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டார். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இந்த அத்வைத சன்னியாசிகளை ஒத்துக்கலை. ஏன்னா அத்வைத சன்னியாசிகளுக்கு சிகே யஜ்யோபீதம் ரெண்டும் கிடையாது. ரெண்டையும் மந்திரபூர்வமாக வந்ததை மந்திரபூர்வமாக விட்டுவிட்டா, அது வந்து மேட்ரு ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன். சாஸ்திரங்களை அத்வைதிகள் ஒரு விதமாக இன்டர்பிரட் பண்ணுறா, விசிஷ்டாத்வைதிகள் ஒரு விதமாக இன்டர்பிரட் பண்ணுறா. அந்த சர்ச்சை இப்போ நமக்கு தேவையில்லை. இவர் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர், அத்வைத சன்னியாசியை பார்க்கறதுக்காக வந்திருக்கார். இவர் உடனே பெரியவாக கேட்ட கேள்விக்கு, சன்னியாசிகளை இது மாதிரி அத்வைத பரம்பரை சேர்ந்த சன்னியாசிகளை பார்த்தா வஸ்திரத்தோட ஸ்நானம் பண்ணணும் இருக்கு, சச்சேர ஸ்நானம் பண்ணும் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே கூடி இருக்கக்கூடிய வித்வான்களுக்கெல்லாம் கோபம் வந்துட்டு, இந்த சின்ன பையன் பெரியவாளுக்கு நேருக்கு நேரம் பதில் சொல்கிறானே அப்படின்னு. பெரியவா சாந்தப்படுத்தி அவளெல்லாம், அவன் சம்பிரதாயத்துடைய தர்மம் அவனுக்கு எவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இந்த கேள்வி கேட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் போய் நமஸ்காரம் பண்ணிருக்க பெரியவாள். நமஸ்காரம் பண்ண உடனே, அப்போ தானே போய் ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்காரு இவர் போயிட்டு, நமஸ்காரம் பண்ண உடனே எப்போ கிளம்ப போறேன்னு கேட்டாலாம் பெரியவாள்.
இப்போ தானே வந்திருக்கேன், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்துட்டு பெரியவாசனுக்கு அப்புறமா கிளம்புறேனே. நான் அதை கேட்கல. நீ என்னமோ டிக்கெட்லாம் வாங்கி வச்சிருக்கிய, எப்போ கிளம்ப போகிறேன்னு கேட்டாலும் பெரியவா பெரியவாள்கிட்ட ஜெர்மனிக்கு போக போறேன்னு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ஏதோ முழுங்கிவிட்டார். ஆமாம், உனக்கு நேற்றுக்கும் முந்தானுச்சோ சொப்பனத்தில் யாராவது வந்தாலோ பதில் சொல்லாமல் நிற்கிறார். சரி நமஸ்காரம் பண்ணு நானும் பெரியவா. அப்பதான் நமஸ்காரம் பண்ணிருக்கார். அஞ்சு நிமிஷத்துக்குள்ள மறுபடியும் நமஸ்காரம் பண்ண சொல்லி ரெண்டு சரணத்தையும் தூக்கி அவர் சிரஸ்ல வச்சாராம். அரை மணி நேரம் அழுது கொட்டினே. அந்த க்ஷணத்துல வெளிநாடு போகணுங்கிற எண்ணம் அடியோட போயிடுச்சு பெரியவாளுடைய பாதஸ்பர்ஷத்தால. அப்புறம் ஜென்மாவில் திரும்பி வரல. இவருக்கு பதிலாக வேற யாரோ ஒருத்தர் போயிருக்கார் ஜெர்மனிக்கு, ஒரு வேத பண்டிதர். அவர் கொஞ்சம் வழி தவறி போக முடியாயிடுத்து. பெரியவாளுடைய கிருப்பை இவர் காப்பாத்திருக்கு. இது ரொம்ப நாள் முன்னாடி அவர் கிரகஸ்தனாக இருக்கிற போது, நானும் கிரகஸ்தனாக இருக்கிற போது பாம்பேயில் ஏதோ நடந்த ஒரு சம்பவம் அவர் நேரம் சொல்லி நான் ஐ வாஸ் டைரக்ட் விட்னஸ், டைரக்ட் லிஸ்னர். இவருடைய ஐடென்டிட்டி என்னன்னு நான் வெளியில் சொல்லப்படாது. வி மஸ்ட் ரெஸ்பெக்ட் தி இண்டிவிஜுவல்ஸ் ப்ரைவசி அப்படின்னு நான் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் அவரே பப்ளிக் மீட்டிங்கில் சொன்னப்புறம் அவர் சொன்னதுனால நாம் சொல்லலாம்னு ஒரு தைரியம் வந்துடுச்சு. இதானியும் மூர்த்தாபிஷிக்தராக அகோபிரமணத்தில் ஜிஆர் சுவாமிகளாக பிரகாசிக்கக்கூடிய மகான் தான் அந்த பெரியவர். அவரையும் கொண்டாடணும். ஒரு வேற சம்பிரதாயத்துக்கு பீட்டாதிபதியாக அகோபிரமணம் ஜிஆர்ங்கிறது பெரிய ஸ்தானம். அது வசந்த ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் ஜிஆராக வந்தப்பறம் பப்ளிக் மீட்டிங்கில் தான் கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறதுக்கு முன்னாடி பிரம்மச்சாரியாக இருக்கிற போது பெரியவா வேற சம்பிரதாயத்தை சேர்ந்தவா இருந்தாலும் பெரியவாள்கிட்ட அவர் சொல்கிற போது சன்னியாசியை பார்த்தா சச்சரஸ்தானம் பண்ணும்னு இருக்கு, ஆனால் நான் உங்களை சன்னியாசியாக பார்க்குறேன், சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனாக பார்க்குறேன்னு சொல்லியிருக்கார். அவரே பப்ளிக் மீட்டிங்கில் சொன்னதுனால மகா பெரியவாளுடைய ஒரு அனுகிரகத்தையும் தெரிஞ்சுக்கணும், ஜிஎஸ் சுவாமிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுத்தமான மனசையும் நாம் தெரிஞ்சுக்கணும். வேற ஒருத்தர் சொல்லுவாடா பப்ளிக்கில் இது மாதிரி வேற சம்பிரதாயத்தில் ஒரு பெரியவா இப்படி எனக்கு அனுகிரகம் பண்ணாரு ரொம்ப நாள் முன்னாடி அவர் சொன்னேனா யாருக்கு தெரிய போகிறது? அவர் சொன்னதுனால தானே நமக்கு தெரியும். அதுவும் பிரம்மச்சாரியா இருக்கக்கூடிய சமயத்தில் ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை கிரகஸ்தராக இருக்கும்போது ஒரு சிலர்கிட்ட ஷேர் பண்ணிட்டார். சன்னியாசாசிரமத்தில் வந்த உடனே எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்க முடியும் பப்ளிக் மீட்டிங்கில் சொல்லிவிட்டார். பெரியவாளுடைய பாத ஸ்பர்ஷம் பட்ட உடனே அந்த எண்ணம் அடியோடு போயிடுச்சு. எப்படி லக்ஷ்மணனுக்கு பகவான் கையால் கண்ணீரை துடைச்சி விட்ட உடனே வாயால் சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியாத விஷயத்தில் ஸ்பர்ஷம் பட்ட உடனே சாந்தமாயிட்டானாம் லக்ஷ்மணன். விமிருஜ பாஷ்பம் பரிசாந்தியா சகிருத்து சதக்ஷ்மணம் ராகவம்சவர்தனஹா உவாச பித்ரோஹோ வசனே வ்யவஸ்திதம் நிபோதமாம் ஏஷகி சௌம்ய சத்பதஹா. லக்ஷ்மணனை சமாதானம் பண்ண உடனே கௌசல்யம் மறுபடியும் ஆரம்பிக்கிற. மாறி மாறி நான் ரெண்டு பேரும் வாதம் பண்ற. அதிர்ஷ்ட துக்கோ தர்மாத்மா, துக்கத்தை என்னனே பார்க்காத பண்ணி மைஜாதோ தசரதாது கத முஞ்சே நவர்த்தகேது. தசரத மகாராஜாவுக்கும் எனக்கும் பிள்ளையா பிறந்து நீ காட்டில் போய் உஞ்ச விருத்தி எடுத்து எப்படி இருக்க மாட்டேன் இருக்க போறேன் தெரியலையே கையை விரிச்சாலாம் கௌசல்யம். வாஸ்தவத்தில் காட்டில் வந்து சுவாமி ஒன்றும் உஞ்ச விருத்தி எடுக்கலை. இருந்தாலும் இந்த மகா பதிபதியுடைய வாக்கு பொய்யா போயிடப்படாதுங்கிறதுக்காக திரேதாயுகத்தில் கௌசல்யாதேவி சொன்ன வாக்கை கலியுகத்தில் ராமரே மருதாதூர் சத்குரு சுவாமிகளாக வந்து உஞ்சமிருத்தி தர்மத்துக்கு ஒரு ஃபார்மேட் போட்டு கொடுத்தவா அவாதா, பஜன சம்பிரதாயத்தை ஜோடிச்சு கொடுத்தவா அவாதா. இன்னைக்கு தட்சிண பாரத ஹரிநாம சங்கீர்த்தன சம்பிரதாயங்கிறது சத்குரு சுவாமிகள் வகுத்து கொடுத்த ஒரு கிரமத்தில் தான் முதல்ல தோடையமங்கலம், அப்புறமா குரு தியானம், அப்புறமா அஷ்டபதி, அதுக்கப்புறம் தரங்கம், இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இதுன்னு ஒரு கிரமம் இருக்கு. இந்த கிரமத்தெல்லாம் சத்குரு சுவாமிகள் தான் அமைச்சு கொடுத்த. உஞ்சமிருத்தி பிராமணனுக்கு பட்டாபிஷம் எதுக்காக? இன்னி மட்டும் சத்குரு சுவாமிகளுடைய பரம்பரையில் வரவாளுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. ஏன் அந்த சம்பிரதாயம் இருக்குன்னாக்க, ராமருடைய அவதாரமாக சத்குரு சுவாமிகள் தோன்றினதுனால அவளுக்கு பூர்வாசிரம சத்குரு சுவாமிகள்ங்கிற பேர் தான் ரொம்ப பிரசித்தம். அவருக்கு நாமகரணம் செய்யப்பட்ட நாமா வெங்கட்ராமர்னு பேர். அதுலேயும் ஒரு ராமநாமா இருக்கு. அவர் ராமருடைய அவதாரம் கட்டினால்தான் பட்டாபிஷேகம் நடக்கிறது. இன்னைக்கும் அந்த சத்குரு சுவாமிகள் மருதாவது ஒரு மடத்தில் அடுத்தாப்பில் ஒருத்தர் வாரிசு வரக்கூடிய சமயத்தில் பட்டாபிஷேகம் பண்ணுறதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது.
இதுக்கு இவ்வளவுக்கும் மூல காரணம் வால்மீகி ஒரு ஸ்லோகம் சொல்லிருக்கார், கதமுஞ்சே நவர்த்தயேது மயிஜாதோ தசரதாது கதமுஞ்சேன வர்ச்சகே வர்ச்சகேது. எல்லா ஜீவர்கள்ட்டையும் ஹிதத்தையே நினைக்க கூடுவனாச்சே, துக்கம் தான் என்னன்னு பார்க்காதவனாச்சே, நீ உஞ்சி விருத்தி எடுத்து எப்படி இருப்பே? அதிர்ஷ்ட துக்கோ தர்மாத்மா சர்வபூத ஹிதேரதா மயிஜாதோ தசரதாது கதமுஞ்சேன வர்த்தயேது. உனக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பணியாட்கள் முதற்கொண்டு பட்டு வஸ்திரம் உடுத்திண்டு நல்ல ஆபரணங்கள்லாம் தரிச்சுண்டு உனக்கு ஏதேல பரமாறுவாளே, அப்பேற்பட்ட நீ போய் கிழங்குகளையும் பழங்களையும் சாப்பிட்டுட்டு காட்டில் எப்படி இருக்க போறே தெரியலையே, இப்படிகெல்லாம் கவலையோடு பேசக்கூடிய தாயாருக்கு சமாதானம் சொல்லி, அம்மா நானும் காட்டுக்கு போயிட்டேன்னா, நீங்களும் என்னோட காட்டுக்கு வந்துவிட்டேன்னா என்னாகும்? கைகேயுடைய வரத்தால் ஏற்கனவே கைகை கேட்ட வார்த்தையாலும் ஒடிஞ்சிருக்கார் சுவாமி தசரதர், ரொம்ப மனசு ஒடிஞ்சிருக்கார், அதனால ரொம்ப நாள் வாழ மாட்டார். கைகையா வஞ்சிதோ ராஜா மைசாரண்யமாசிரிதே பவத்யாச பரித்யக்தா நனூனம் வர்த்தகிஷ்யதி யாவஜ்ஜீவதி குஸ்தா பிதாமே ஜகதீபதி சுஷூஷா கிரியதாம் தாவது சகி தர்ம சனாதனஹா. எங்கள் அப்பா உயிரோடு இருக்கிற முட்டும் அவருக்கு பக்கத்திலிருந்து கைங்கரியம் பண்ணோம், இதுதான் சனாதனமான தர்மம். உங்களுக்கு தெரியாத தர்மம் இல்லையம்மா, ஒரு பெண் குலஸ்திரீ ஒரு நமஸ்காரம் இல்லை, ஒரு பூஜை கிடையாது, புனஸ்காரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் பர்த்தாவை நல்லா கவனிச்சு விட்டாள்னா அவளுக்கு புண்ணியலோகங்கள்னு சொல்கிறது சாஸ்திரம். இன்னொரு ஸ்திரீ எப்போ பார்த்தாலும் பகவத ஆராதனை பண்ணிருக்காள், ஜபம் பூஜை புனஸ்காரம் ஏதோ புண்ணியகர்மா பண்ணிட்டுருக்காள், ஆனால் பர்த்தாவை கவனிக்கல, அவளுக்கு நரக்கம்னு சொல்லிருக்கு. அபியானு நமஸ்காரா நிவிருத்தா தேவ பூஜனாது சுஷ்ரூஷாமேவ குர்வீத சாஹாதுபா சுஷூஷாமேவ குர்வீத பர்த்துகு பிரியஹிதேரதா பர்த்துகு சுஷ்ரூஷயா நாதி லபதே ஸ்வர்க்கமுத்தமம் விரதோபவாச நிரதா யாஹனாரி பரமோத்தமா பர்த்தாரம் நானுவர்த்தேத சாஹாது பாபகதிர் பவேத். அதனால பர்த்தாவுக்கு கைங்கரியம் பண்ணுங்கோ, சீக்கிரமாக நான் வந்துடுவேன், காட்டுக்கு போகக்கூடிய எனக்கு நீங்கள் அனுமதி கொடுத்து மங்களாசாசனம் பண்ணோம் எங்கள் எல்லாருக்கும். சானா சாமானுமன்யஸ்வவனம் பிரஜந்தம் குருஷ்வனஹா ஸ்வஸ்தியனானி தேவிகி குருஷ்வனஹா ஸ்வஸ்தியனானி தேவி. எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் மங்களாசாசனம் பண்ணும், தனக்காக சீதைக்காக லக்ஷ்மணனுக்காக சேர்த்துப்படி நகானா பகுவச்சனம் அஸ்மாக்கம் நகா நகானா பகுவச்சனம்னா சம்ஸ்கிருதத்தில் த்விவச்சனம் டூயல் நம்பர்னு தனியாக ஒன்று இருக்கிறதுனால பகுவச்சனம் இம்ப்ளைஸ் அ மினிமம் ஆஃப் த்ரீ. எங்கள் மூணு பேருக்கும் மங்களாசாசனம் பண்ணும். சாமானுமன்யஸ்வவனம் பிரஜந்தம் குருஷ்வனஹா ஸ்வஸ்தியனானி தேவிகி. இப்படி பிரார்த்திச்ச உடனே இதுதான் தர்மம், உங்கள் தர்மம் இதுதான் அப்படின்னு சுவாமி எடுத்து காட்டின உடனே மனசில் இருக்கக்கூடிய ஆயாசத்தை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தீர்த்தத்தை ஒரு பாத்திரத்தை எடுத்துன்னு வந்து மங்களாசாசனம் பண்ண போகிறாள் கௌசல்யா தேவி. புராண காலங்களில் இதிகாச காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய டிஸ்டிங்விஷிங் ஃபீச்சராக இருந்திருக்கு. இது தர்மம்னு ஒருத்தர் எடுத்து காட்டுவிட்டா தர்மத்தை சொல்கிறவா சின்னவாளா பெரியவாளாங்கிறது விஷயம் இல்லை, தர்மமாக அதை ஏற்றுக்கணும், தர்மம் இல்லையா தவிர்க்கணும். இந்த மாதிரி தர்மம்தான் சுப்ரீம்னு நினச்சி தர்மத்துக்கு எல்லாரும் அடிபடி இஞ்சி போகிறதுக்கு தயாராக இருந்ததுனால தான் கான்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன் வாஸ் மச் ஈஸியர். இன்றைக்கி ஃப்ரம் தி இண்டிவிஜுவல் லெவல் டு தி இன்டர்நேஷ்னல் லெவல் எத்தனையோ விதமான கான்ஃப்ளிக்ஸ் எல்லாம் வருதுனாக்க அது ஏன் ரிசால்வ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னாக்க அவனவன் தான் சொல்லதுதான் சரி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஃபைனல் ஆர்பிட்டர் ஒருத்தர் இருக்கார், தர்மம். அந்த தர்மம் தான் வசந்தது, தர்மத்துக்கு எல்லாரும் அடிபடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து விட்டுனாக்க தர்மத்துக்கு பிரமாணமாக இருக்கக்கூடிய கிரந்தங்கள் அப்படியே ஒத்து நுட்டோம்னா இந்த கான்ஃப்ளிக்ட் ரிசல்யூஷனுங்கிறது ஒரே நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடும். என்ன பண்ணால் கௌசல்யா தேவி மனசில் இருக்கக்கூடிய ஆயாசத்தை ஒதுக்கி வச்சுட்டு தீர்த்தத்தை கொண்டு வந்து மங்களாசாசனம் பண்ணுறாளா. சா அபனீயதமாயாசம் உபஸ்பிருஷ்ய ஜதம் சுச்சீஹி சகார மாதா ராமஸ்ய
மங்களானி மனஸ்வினிஹி. ராஜா எழுதினார், ஷி கேவ் ஹிம் ஹர் பெனடிக்ஷன்ஸ் இன் புரோக்கன் வேர்ட்ஸ் டைலூட்டட் பை தி சால்ட் ஆஃப் புரோக்கன் டியர்ஸ் இன் ஸ்வீட் வேர்ட்ஸ் டைலூட்டட் பை தி சால்ட் ஆஃப் புரோக்கன் டியர்ஸ் எழுதினார். மனசில் என்ன இருந்தாலும் துக்கம் இருக்குமே, அந்த துக்கத்தையும் மீறி தர்மம் முக்கியங்கிறதுனால தீர்த்தத்தை கையில் கொண்டு வந்து ராமனுக்கு மங்களாசாசனம் பண்ண ஆரம்பித்தாள் என்று சொல்லி கௌசல்யா மங்களாசாசனம் கௌசல்யா ஸ்வஸ்தகனம்னு சொல்கிறது. 25வது சர்க்கம் அயோத்தியா காண்டத்தில் என்ன மங்களாசாசனம் பண்ணாங்கிறது நாளைக்கு தொடர்ந்து பார்ப்போம். அதுவும் ஒரு பகவத் சங்கல்பம் தான். என்ன, ஸ்கந்தன் உனக்கு அனுகிரகம் பண்ணட்டும்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. ஸ்கந்தஸ்த பகவான் தேவா சோஹோமஸ்த சபிருகஸ்பதி. நாளைக்கு ஸ்கந்தனுக்கு ரொம்ப விதேசமான சுக்ல சஷ்டியாக இருக்குது. அந்த சஷ்டியில் ஸ்கந்தன் ஒன்றை ரட்சிக்கட்டும்னு கௌசல்யாதேவி மங்களாசாசனம் பண்ண ஸ்லோகங்கள், இன்னும் பல ஸ்லோகங்கள் எல்லாம் பார்த்து சீதைக்கும் ராமருக்கும் ஏற்பட்ட சம்வாதம், லக்ஷ்மண சுவாமி காட்டுக்கரை கிளம்புறேன்னு கிளம்ப போகிறார், அப்புறம் மேற்கொண்டு தசரதத்தை வந்து எல்லாரும் விடைபெற்று கிளம்பணும், சுமித்ரா மங்களாசாசனம் படிக்கணும், சுவாமி நாளைக்கு அழைச்சின் போனோம்னு மனசில் இருக்குது. பகவான் எப்படி சங்கல்பம் பண்ணுறாரோ அப்படி நடக்கும். 40வது சர்க்கம் சுமித்ரா மங்களாசாசனம், லக்ஷ்மணனுக்கு ராமம் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜாம்னு பரம உத்கர்ஷமான விஷயத்தை உபதேசம் பண்ண போகிறார். மேலே மேலே உயர்ந்த கட்டங்கள் அயோத்தியா காண்டத்தில். கண்ணில் கண்ணீர் விரும்படியாக இருந்தால் கூட கீழே ஒரு நாள் சொன்னேன், சர்வதுக்க பிரசமனம் அயோத்தியா காண்டம். ராமனுடைய கதியை நினச்சி சீதையுடைய நிறைய நினச்சி கண்ணீர் பெருக்கிட்டோம்னா வாழ்நாளில் நமக்கு வரக்கூடிய சிரமத்துக்காக நாம் கண்ணீர் பெருக்கும்படியான அவசியம் இல்லாதபடி வாழ்க்கையில் சிரமங்களையெல்லாம் தலைக்கு வரக்கூடியது தலப்பாகையோடு போகும்படியாக பகவான் வச்சிருவர். இந்த கட்டத்தை கௌசல்யா மங்களாசாசனத்தை சிரவணம் பண்ணவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையே ஒரு பெரிய காடாட்டமாக இருக்குது. ராமன் தான் காட்டுக்கு போனார் நினைக்கப்படாது. நாம் ஒவ்வொருத்தரும் சம்சாரமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய காட்டில் தான் திக்கு தெரியாமல் அலைஞ்சின்னு இருக்கோம். சுவாமிக்கு திக்கு தெரிஞ்சுது, நமக்கு திக்கு தெரியலை. அதனால் திக்கு தெரியாமல் சம்சாரமாக இருக்கக்கூடிய காட்டில் அலையக்கூடிய நமக்கு கௌசல்யாதேவி, கௌசல்யானா வேதம்னு ஒரு அர்த்தம் உண்டுன்னு சொன்னேன். பக்தி மார்க்கத்தில் பார்த்தேன்னாக்கா ராமனுடைய தாயார், வேதாந்த விஷயமாக சூக்ஷ்மார்த்தம் பார்த்தேன்னா வேதமாதா. வேதமாதா மங்களாசாசனம் பண்ணி உனக்கு இதுதான் பாதை, சம்சாரமாக இருக்கக்கூடிய காட்டிலேருந்து வெளியில் வரத்துக்கு இதுதான் பாதேன்னு காட்டி அனுகிரகம் பண்ணுறாள். அந்த வேதமாதாவுடைய அனுகிரகம், ராம மாதாவுடைய அனுகிரகம், ராமருடைய அனுகிரகத்தால் நமக்கு மங்களாசாசனத்தை கேட்கக்கூடிய இந்த க்ஷணமானது மங்களத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய க்ஷணமாக அமையட்டும்னு சீதாராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்திச்சு இப்போ பூர்த்தி பண்ணிக்கிறது. அகி சுமனசு மனசு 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 மனோகர காந்தி யுதே ஸ்ருத ரஜனி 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 கர வக்த்ரவ்ருதே சுனயன விப்ரமர ப்ரமர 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 அதிபதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே குந்தசும பிருந்த சம மந்தக சீதாஹஸ்யம் நந்த குல நந்த பர துந்தல நக்கந்தம் பூதனி ஜகீதலவதூதூரிதம் தம் வாதபுர நாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜே பிராமே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைஹி சந்திருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூபா ஸ்வதைதசம் சேவக ரோகஹர்த்ரே வாதாதயாதீஷ நமோ நமஸ்தே. நாராயண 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 மங்களம். கோசலேந்திராஜ மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களம் மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயத்தகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சனேயாய மங்களம். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய.
आञ्जनेयस्वामिनः जे स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महीं महिषाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु कायेन वाचा मनसा इन्द्रियैर्वा बुद्ध्या आत्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि श्रीरामचन्द्रः सुतपारिजातः समस्तकल्याणगुणाभिरामः सीतामुखाम्बोरुगचञ्चरीकः निरन्तरं मङ्गलमातनोतु त्वदीयं वस्तु राजेन्द्रा तुभ्यमेव समर्पये तेन त्वदङ्घ्रिकमदे रतिं मे यच्च शाश्वतीं यदक्षरपदभ्रष्टं मात्रा हीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देवनारायण नमोऽस्तु ते विसर्गबिन्दुमात्राश्च पदपदाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम क्षमस्व रघुनन्दन क्षमस्व गुरुसत्तम क्षमस्व हरिसत्तम यज्ञेशाच्युत गोविन्द माधवानन्द केशव कृष्णविष्णु ऋषिकेशवासुदेव नमोऽस्तु ते श्रीहरये नमः गुरुवायुरपाशनं नारायण अखिल गुरो भगवन्नमस्ते वासुदेव कामाक्षी गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षी गुरुवर्य पादुके शरणम्।